எக்ஸ்டென்ஷன் 11th சாப்டர்ல நம்ம வந்து மல்டிபிள் பார்த்தோம். அறுவை பிரம்மன் பத்தி பார்த்தோம். என்னன்னா என்ன எதுக்கோசம் காராங்கன்னா அந்த பேசிக்லி அவருக்கு செம கன்ஃபியூஷன். விஸ்வரூபம் தரிசனம் காட்டுறாரு. அந்த விஸ்வரூபம் தரிசனம் காட்டினதுல இருந்து அவளுக்கு என்னன்னா, அப்போ விஸ்வரூபம் தரிசனம் ஜென்ரலாவே பாருங்களேன், நிறைய கை இருந்தா கிரேட் அப்படின்னு தோணும். அதை பார்த்து அவர் வந்து அந்த கிரேட்டா, அது சூப்பரா, இல்ல 400 ஃபார்மா இல்ல 200 ஃபார்மா அப்படின்றது கன்ஃபியூஷன். ஏன்னா அவர் சொல்றாரு, ப்ளீஸ் ரெஸ்யூம் டு யுவர், எனக்கு வந்து அந்த பரமாத்மா ஃபீச்சரா இருக்கிறத எனக்கு காட்டுங்க, அதுக்கப்புறம் 200 ஃபார்ம் காட்டுங்க அப்படின்னு. இப்போ நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். இப்போ கிருஷ்ணர் ஒரிஜினல் ஃபார்ம் வந்து 400 ஃபார்மா 200 ஃபார்மான்னு அத பக்கத்துல வைங்க. ஆனா கண்டிப்பா விஸ்வரூபம் இல்லை. ஏன்னா விஸ்வரூபம் வந்து இஸ் அ என்ன சொல்வீங்க, விஸ்வரூப தர்சனம் சொல்றது வந்து இஸ் அ மெட்டீரியல் மேனிஃபெஸ்டேஷன், பௌதிகத்துல இருக்கிறதால. சோ இப்போ இப்போ 400 ஃபார்ம் கிரேட்டா 200 ஃபார்ம் கிரேட்டா? 200 form is great. கேக்கல. 200 form. 200 form. எஸ், ஏன்னா இதுதான் பர்சனல் ஃபார்ம். நிறைய பேர் அந்த குழப்பத்துல இருப்பாங்க. எங்க சொன்னார் அர்ஜுனர்? அவர் எப்படி சொன்னாரு? ஏன்னா தேவிக்கு பிறக்கச்சே அவர் வந்து பிறக்கச்சே அவர் 400 ஃபார்ம்ல இருக்காரு. தேவிக்கமா ஒரு கண்டிஷன் வச்சாங்க, கம்சன் இருக்கும் வரை நீ 400 காட்டக்கூடாதுன்னு. சோ அவர் அது வரைக்கும் 400 காட்டல. ஆனா 2-3 தடவை அவர் காட்டுறாரு. கம்சர் மறைஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் அந்த 400 ஃபார்ம் எடுத்துட்டு வர்றாரு. எப்பன்னா ருக்மிணி கிட்ட ஒரு தடவை கிண்டல் அடிச்சிட்டு இருப்பாரு. இதை பாரு, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பதிலு நான் ஆஃப்டர் ஆல் ஒரு கவர்ட் பாய் தான், என்கிட்ட ஏன் வர அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள இரிட்டேட் பண்ணிட்டு இருப்பாங்க. சும்மா ஃபன்னுக்குதான். அப்படி இருக்கச்சே அவங்க மயங்கே விழுந்துருவாங்க. அதை எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டார் அவரு. சோ நீங்க சொல்வீங்க, என்ன கிருஷ்ணர் தான் எல்லாம் அறிந்தவர், அவருக்கு தெரியாதா அப்படின்னா, எல்லாம் அறிந்தவர்ன்றது ஒண்ணு வேற, அணிய வேண்டாம் அப்படின்றது வேற. சோ அவரோட லீலா சக்திக்கு அவரு பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்துருக்காரு வச்சுக்கோங்க. சோ பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்திருந்தா என்ன ஆகுது, நீ வந்து என்ன வேணா அந்த டைம்க்கு இந்த லெவல் ரெஸ்ட்ரிக்ஷனோட நீ எனக்கு சர்ப்ரைஸ் கூடனா, லீலா சக்தி சர்ப்ரைஸ் கொடுத்துச்சான். அவர் ஏதோ பிரச்சனை வருவாருன்னு பார்த்தா பிரச்சனைக்கு பதில் உல்டா ஆயிடுச்சு. என்ன உல்டா அப்படின்னா, அவர் மயங்கியே ஊந்துட்டாரு அவங்க ருக்மிணி அம்மா. அதை வந்து அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணல. அப்ப வந்து அவங்கள தூக்கி எடுக்கச்சே அவரை வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம அவரோட 4 ஹேண்ட்ஸ் வந்துச்சு. ஏன்னா ஒரு கையில் தண்ணி, ஒரு சைட்ல அவங்கள தூக்குறது, ஒரு சைட்ல ஃபேன் பண்றது அப்படின்னு. அதே மாதிரி அஸ்வத்தாமா இறந்தப்புறம் வந்து இறக்கல. அஸ்வத்தாமா பரீட்சித் வயிற்றுல உங்களுக்கு தெரியும் நடந்த கதையெல்லாம். சோ அஸ்வத்தாமா ஓடுறாரு இல்லையா, அப்ப அஸ்வத்தாமாவை பிடிச்சிட்டு வராங்க. அப்பவும் வந்து திரௌபதி வந்து இல்ல, பிராமணரோட மகனை வந்து அழிக்க கூடாது அப்படின்னு அவங்க ப்ரீச் பண்ணிட்டு இருக்கச்சே தாங்கவே முடியாது பீமனால அவர் அடிக்கவே வரச்சே நிறுத்திடு அப்படின்னு சொல்லுவாரு நம்ம கிருஷ்ணர். அப்ப வந்து ஒரு சைட்ல அவர்கிட்டயும், அவர் கோபமா இருக்கிறச்சு அர்ஜுனர்கிட்டயும் அவரை பண்றதுக்கு இப்படி அவரோட எக்ஸ்ட்ரா கை வரும். சோ அம்மா சொன்ன பேச்சும் கேட்கிறாரு அவர். அதாவது அம்மா என்ன சொன்னாங்க, கம்சர் இருக்கிற வரை காட்டக்கூடாதுன்னு. சோ கம்சர் இருக்கிற வரைக்கும் அவர் காட்டல. ஆனா அதுக்கப்புறம் வந்து காட்டுறாரு. ஆனா அதுக்கு பர்மனண்டா 400 ஃபார்ம்ல அவர் இருக்க மாட்டாரு. அவரு 200 ஃபார்ம் தான் ஒரிஜினல் அப்படின்றது தெரியும். இதுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா நம்ம திவ்ய தேசம் பாத்தீங்கன்னா நம்பர் 60 வந்து ட்ரிப்ளிகேன்ல இருக்கு. எனக்கு வந்து 200 ஃபார்ம்ல தான் வேணும் அப்படின்னு அந்த ராஜா சுமதி வந்து பாட்டு பாடின உடனே யார்கிட்ட பேசுறாரு, அவரு பாலாஜியா இருக்கிற அந்த திருப்பதி வெங்கடேஷ் பெருமாள் கிட்ட கும்பிடுறாரு. எனக்கு வந்து 200 ஃபார்ம் குருக்ஷேத்திர ஃபார்ம்ல இருக்கிற கிருஷ்ணரை பார்க்கணும் அப்படின்றதால அவர் கிருஷ்ணர் 200 ஃபார்ம்ன்றது அந்த போர் உடம்புலயே இருக்கும். ஏன்னா இது நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஷன், கிருஷ்ணருக்கு 2 ஹேண்டா 4 ஹேண்டான்றதுக்கு. அதனால நம்ம ரொம்ப கிளியரா இருக்கும், கிருஷ்ணருக்கு கண்டிப்பா 2 ஹேண்ட் தான், ராமருக்கும் 2 ஹேண்ட் தான். சோ அதனால அதை நம்ம பார்த்திருக்கோம். அப்ப ஏன் மாதாஜி அவர் திடீர்னு 4 ஹேண்ட் கொண்டு வர்றாரு, அவருக்கு எவ்வளவு ஹேண்ட் வேணா அவர் கொண்டு வர்றாரு, அவரோட விருப்பம். அதை வந்து நம்ம கொஸ்டின் பண்ணக்கூடாது அப்படின்னு. சோ ஹூ இஸ் பெட்டர் அப்படின்றச்சே இப்ப 2வது ஸ்லோகத்துல நம்ம வந்து இம்பர்சனலிஸ்ட் ஃபார்ம் எப்பவுமே கஷ்டம். அறுவை நம்புறது ஆற கதையே இல்லை. அகம் பிரம்மாஸ்மின்னா சான்ஸே இல்லை. அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லிட்டு தான் இருக்கணும். ஆனா இதுதான் பவர்ஃபுல் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். பக்தி யோகா தான் பவர்ஃபுல் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் வர்ஸ் ஒன்றிதான் பார்த்தோம். கரெக்டா? செகண்ட் பார்த்தோமா இல்லையா? ஃபர்ஸ்ட் வர்ஸ் கூட நம்ம ஸ்லோகம் வாசிக்கல, நம்ம அந்த அந்த பாயிண்ட் சொல்லிட்டு அப்படி போயிட்டோம் மாதாஜி. அப்படியா? சோ முகு இப்ப தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. யாராவது ஸ்டார்ட் பண்ணுங்க ஸ்லோகத்தோட. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்கம்மா. அர்ஜுன உவாச்ச ஏவம் சதத யுக்தாயே பக்தாஸ்த்வாம் பர்யுபாசதே ஏசாப்யக்ஷரம் அவ்யக்தம் தேஷாம் கே யோக வித்தமாக. அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போது உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா, அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. சோ பேசிக்லி என்ன சொல்றாரு அர்ஜுனர் அப்படின்னா, அவர் கேக்குறாரு, அப்பா நீ சொல்லு எது வந்து விச் இஸ் ஈஸியர் அப்படின்னு. சோ அர்ஜுனர் அவர் லாஜிக் கரெக்டா. இப்போ நம்ம லாஜிக் எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே நம்மளுக்கு ஜபம் மாலையை கொடுத்தாலே முடியல கான்சென்ட்ரேஷன். சாமியை கொடுத்தாலே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா சாமியை பார்த்தாலே நம்ம எங்கெங்கயோ நினைக்கிறோம். ஒரு சைட்ல வந்து ஒரு 15 நிமிஷம் தான் பூஜை பண்றோம்ன்ற பேரே தவிர கான்சென்ட்ரேஷன் இல்லை. ஏன் வந்து சாண்டிங் பண்றவங்க வந்து நான் சயின்டிபிக்கா பேசுறேன், their concentration levels are higher அப்படின்னா it is not only spiritual, it is also focus. சயின்டிபிக்கா பாத்தீங்கன்னா ஏன் மெடிடேஷன்ன்றாங்க, ஏன் பிராணாயாமா அப்படின்றாங்க. பிராணாயாமா அப்படின்றது கண்ட்ரோலிங் த பிரீதிங், ரைட்? அது வந்து ஒரு நல்லது. ஆட்டோமேட்டிக்கா சாண்டிங்ல வந்து பிராணாயாமா இஸ் இன்க்ளூடட் யோகா சிஸ்டம். ஏன்னா இட்ஸ் பிரீதிங் எக்ஸசைஸ். இப்போ வந்து இது வந்து நம்ம எப்பவுமே தெரிஞ்சுக்கணும். சார் எப்பவுமே தெரிஞ்சுக்கணும்ன்றத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா நம்ம அந்த பிராணாயாமா பண்றதுல நம்மளுக்கு வெரி கிளியர்லி நம்மளுக்கு பக்தி வந்து பக்தி இன்க்ரீஸ் ஆகுதுன்றதை விட நம்ம கண்ட்ரோலிங் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, கான்சன்ட்ரேஷன் எபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகுது. இது ரெண்டு தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் பக்தி. ஏன் அப்படின்னா நம்ம வந்து சகுணா பிரம்மன் அப்படின்னா வித் ஃபார்ம், ரைட்? நிர்குணாவையும் நம்புறோம். வி ஹாவ் காம்பினேஷன் ஆஃப் போத். கிருஷ்ணருக்கு இஸ் எவ்ரிதிங். அவர் எனர்ஜியும் கிருஷ்ணர் தான், சகுணனா இருக்கிற மெட்டீரியல்ல மேனிஃபெஸ்ட் ஆறதும் கிருஷ்ணர் தான் அப்படின்றது தெரியும். ஸோ அப்படி இருக்கிறச்சே அவரோட ஸ்பெஷாலிட்டி வந்து நம்ம அந்த விக்கிரகத்துல அவர் இருக்கிறதாலதான் முடியுது. இதுவே நீங்க உட்காந்து நீங்க அப்படியே ஒரு லைட்டை ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொன்னா ஒரு 10 செகண்ட்ஸ் மேல ஃபோக்கஸ் பண்ண முடியாது. கண்டிப்பா நம்மளால முடியாது, அட்லீஸ்ட் என்னால முடியாது. ஸோ அதனால வந்து நம்ம வந்து என்னன்னா இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் தட் நம்ம வந்து அந்த ஃபார்ம் இருக்கிறதாலதான் நம்மளால கும்பிட முடியுது. அதனால அந்த விஷயத்துல நம்ம ரொம்ப பிளெஸ்ட் அண்ட் ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் ஆகுது அப்படின்னு. ஸோ அர்ஜுனர் கேட்டதுக்கு வந்து அவர் சொல்றாரு, இந்த மாதிரி 2 ஃபார்ம் இருக்கு, பர்சனலிஸ்ட் இம்பர்சனலிஸ்ட். ரெண்டுமே கரெக்டா இல்லைன்னு சொல்றாரு. ஏன்னா பர்சனலிஸ்ட் வந்து சர்வீஸ்ல என்கேஜ் பண்றாங்க, ரொம்ப ஈஸி. சமைக்கிறது, சாமிக்கு சாப்பாடு வைக்கிறது, எல்லாமே சொல்றேன். ஒரு பூ வைக்கிறதுல இருந்து ஒரு எல்லாமே வந்து இட்ஸ் வெரி சிம்பிள் ப்ராசஸ். ஆனா மத்தது எடுத்தீங்கன்னா இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் ப்ராசஸ் அப்படின்னு சொல்றாரு. அதனால வந்து இவர் என்ன சொல்றாரு, ரெண்டுமே கரெக்ட். ஆனா அருவத்தை கும்பிட்டா இட் வில் டேக் அ வெரி லாங் டைம். நம்ம பார்த்திருப்போம், பகுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவாம் மா பபதே வாசுதேவம் சர்வம் இது ச மகாத்மா சுதுர்லபக. இவென்ச்சுவலி எல்லாருமே வந்து ஃபாலோஸ் த லார்ட், ரைட்? ஆனா ரொம்ப கஷ்டமான வழி வந்து அந்த லைட் எல்லாம் உட்காந்து மெடிடேட் பண்றதெல்லாம் நம்ம அவார்ட் தான் கொடுக்கணும். நம்ம இங்க சாமியை வச்சுட்டு கும்பிடுறதுக்குள்ளேயே நமக்கு இங்க கான்சென்ட்ரேஷன் பிச்சுட்டு போறச்சு. லைட்டை வச்சு பண்ணு, பல்பை வச்சு பண்ணு அப்படின்னா இட்ஸ் ஜஸ்ட் வெரி டிஃபிகல்ட். ஏன்னா அது வந்து நம்மளையே ரொம்ப சார்ந்து இருக்கு. அதுவே நான் வந்து ஓகேமா வெரி சிம்பிள், பூஜை ரூமை பெருக்கிடு, ஒரு கோலம் போட்டுடு, பூ அரேஞ்ச் பண்ணிடு அன்றது வந்து ரொம்ப ஈஸி. ஒரு குழந்தையால கூட பண்ண முடியும், ரைட்? BMW ஞாபகம் வச்சுக்கோங்க, பாடி மைண்ட் அண்ட் வேர்ட்ஸ். இதுல பாடி அண்ட் வேர்ட்ஸ் வந்து ரிலேட்டிவ்லி ஈஸி. ஆனா மைண்ட் கான்சென்ட்ரேட் பண்ணோம்னா அவ்வளவு ஈஸி இல்லை. அது வந்து அர்ஜுனரே சொல்லிட்டாரு, மைண்ட் வந்து கான்சென்ட்ரேஷன் பண்ணோம்னா நம்ம எங்கேயோ இருப்போம், ரைட்? இப்போ பாத்தீங்கன்னா காலேஜ் ஸ்கூல்ல எல்லாத்துலயுமே ஸ்கோரிங் ஹை. என்ன ரீசன்? மைண்ட் கான்சென்ட்ரேட் பண்ண முடியலன்றதா பிரச்சனை. அதனால அர்ஜுனர் வந்து நினைக்கிறது ரொம்ப கரெக்டானது. சோ இந்த நிலைமையில இருக்காரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப வந்து இங்க வந்து இது வந்து எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன் ஒரு கிளிம்ஸ்ல. நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தோம் ஒரு சமரியில எப்படி பக்தி யோகா ஹஸ் பீன் ஸ்போக்கன் ஃப்ரம் த பிகினிங் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சாப்டர், செகண்ட் சாப்டர், த்ரூ அவுட் டில் த 18th சாப்டர் நம்ம பார்த்துட்டோம், ரைட்? 18 சாப்டர் எல்லா சாப்டருமே பக்தி யோகா தான். 7th இருந்து 12th வரைக்கும் டச்சே பண்ண வேணாம். ஏன்னா 7th சாப்டர் எல்லாம் பாத்தீங்கன்னா குடிக்கிற தண்ணி, பாக்குற பார்வை எல்லாமே பக்தி குறிக்கிறதுல அந்த நினைச்சானா அவரே போய் அவர் நேச்சர் ஆச்சே பண்ணிடுவோன்றது. 9th சாப்டர்ல எல்லாமே அகைன் ராஜவித்யான்றதே பக்தி யோகாவை குறிக்கிறது. அண்ட் 10th சாப்டர்ல என்ன சொல்றாங்க, அகம் சர்வச பிரபு, நான் சுத்தி இருக்கிறது எல்லாமே நான் தான் அப்படின்னு. நம்ம கேட்போம் எப்படி அப்படின்னு. ஒரு சிம்பிள் லாஜிக் சொல்றாங்க, ரொம்ப இதெல்லாம் வேணாம். நம்ம இப்போ என்ன சொல்றாங்கன்னா அது வந்து என்ன சொல்றாங்க, அந்த பிளாக் தியரி ஆர் வாட் எவர் ஹோல், பிளாக் ஹோல். தேங்க்யூ. பிளாக் ஹோல்ன்றது என்ன? டக்குன்னு எர்த் இஸ் ஃபார்ம்ட் ஆன் தேர் ஓன். பிளாக் ஹோலா காதா? பிக் பேங் தியரி. ஓ, பிக் பேங் தியரி. தேங்க்யூ. என் பொண்ணு ஹெல்ப் பண்றா, சாரி எனக்கு வீக். பிக் பேங் தேங்க்ஸ். அவுடேட்டனுங்க இதெல்லாம். பிக் பேங் தியரி அப்படின்றது என்னன்னா டக்குன்னு வந்து சேருது எங்க, அதாவது ஃப்ரம் நோவேர் எர்த் இஸ் ஃபார்ம்ட் ஆர் எர்த் இல்ல யூனிவர்ஸ் இஸ் ஃபார்ம்ட்ன்ற கான்செப்ட். ஸோ பேசிக்லி ஒரு லைன்ல சொல்லணும்னா ஆக்சிடென்டல்னு சொல்லலாம் மாதாஜி. தேங்க்ஸ். என் லெவலுக்கு இப்போ வந்துட்டீங்க நீங்களாம்.
இல்லைன்னா என் பொண்ணுகிட்ட மடியில உட்காந்துருக்கா, படுத்துட்டு இருக்கா, அதை வச்சுட்டு நானும் தெக்க உட்காந்து இருக்கேன். தனியா இருந்தா ஓகே, சயின்ஸ் வந்து இவங்க வச்சுட்டு பேசணும்னா எனக்கு பிபி ஏறும். ஓகே, அதனால என்ன ஆகுதுன்னா இந்த தியரி படி என்னன்னா இது வந்து அச்சித்தனா பேசிக்லி வித்தவுட் நாலேஜ். அதாவது நம்ம பாஷையில சொல்லணும்னா நான் லிவிங் திங் அப்படின்னு சொல்றோம், ரைட்? இப்ப வந்து லிவிங் திங் நான் லிவிங் திங்னு கிளாசிஃபை பண்றது. அதே மாடல்ல சான்ஸ்கிரிட்ல மோர் அச்சித்ன்றது வந்து நான் நாலேஜபிள் அண்ட் நாலேஜபிள் அப்படின்னு கிளாசிஃபை பண்றாங்க. சான்ஸ்கிரிட் பெட்டர் கிளாசிபிகேஷனா, நிறைய மனிதர்களுக்கு வந்து நாலேஜே இல்லை, அது வேற விஷயம். கமிங் பேக் டு த மெயின் திங் என்னன்னா, இப்போ ஒரு அச்சித்தா இருக்கிறது பிரம்மசூத்ரால அதுதான் பாதிக்கிறாங்க. இதேதான் பேசுவாரு. நீங்க சொல்றோம் இல்லையா, இந்த சயின்ஸ் தான் அப்பவே வந்து ஒருத்தர் பேசியிருக்காரு, ரைட்? நம்ம டிபேட் பண்ற மாதிரி அவர் வந்து பூர்வ பக்ஷி என்றவர் வந்து காம்படிட்டர், அதாவது டிபேட்டோட காம்படிட்டர். அவர் வந்து என்னன்னா மீமாம்சா, அதாவது கர்ம மீமாம்சா தான் ஃபாலோ பண்ணணும்ன்ற தியரி பொறுத்த வரைக்கும். கர்மம், அதாவது கர்மம்னா என்ன, தப்பு இல்லாம வேலையை பண்ணுங்க அப்படின்றாரு. ஏன்னா இட்ஸ் ஆட்டோமேட்டிக்லி ஜென்ரேட்டட் அப்படின்னா இவர் வந்து ப்ரூவ் பண்ணுவாரு. எப்படி சொல்ற, அச்சித்தனா அதுக்கு புத்தி இல்லை, ரைட்? ஓகே, வேர்ல்டு வந்து வந்திருக்கு, அச்சித்ன்றது புத்தி இல்லை. இப்ப வந்து நீ வந்து அச்சித் வந்தது அச்சித்ல இருந்து அப்படின்னா சி ஆஃப் சம்திங் விச் கம்ஸ் ஃப்ரம் சம்திங் ஷில் டிரான்ஸ்ஃபார்ம் இன்டு சம்திங் அப்படின்னு, ரைட்? இப்ப வந்து இந்த துணி வந்திருக்கு மாதாஜி, எப்படி வந்துச்சு மாதாஜி இந்த துணி அப்படின்னு நான் சொன்னா, மாதாஜி இந்த துணி எப்படி வந்துச்சுன்னா இது வந்து எனக்கு வந்து தங்கத்துல இருந்து வந்துச்சுன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஆஹாஹா, என்ன மாதாஜி ஜோக்கா? துணி வந்து கயிறுல இருந்து வரும், அது எப்படி வரும்? சரி ஓகே பத்தி மாதாஜி, நான் அது பத்தல. இந்த வீடு வந்து எப்படி கட்டியிருக்காங்கன்னா பஞ்சால கட்டியிருக்காங்கன்னா எப்படி மாதாஜி வீடு பஞ்சுதால முடியும் அப்படின்னுங்க. ஒரு நான் லிவிங்ல இருந்து நான் லிவிங் வரதே நீங்க நம்ப மாட்டீங்க. ஏன்னா ஒரு சோர்ஸ் இருக்கும், அதாவது ஏல இருந்து பி, பில இருந்து சி, இது எல்லாமே ஒரே ப்ராடக்டா இருக்கும். அதாவது பஞ்சுல இருந்து நூல் வருது, நூல்ல இருந்து ட்ரெஸ் வருது, அப்புறம் கிழிஞ்சு போட்டா அது அதாவது நூல் ஆயிட்டு அழிஞ்சிடும் அப்படின்ற கான்செப்ட் உங்களுக்கு நம்புவீங்களே தவிர, நான் வந்து அப்படியே தங்கத்துல இருந்து நூல் வருது அப்படின்னா நம்ப மாட்டீங்க. அதே மாதிரி இந்த உலகம்ன்றது வந்து வெறும் அச்சித், அதாவது ஞானம் இல்லாம உயிர் இல்லாததா இருந்தா நீங்க சொல்ற மாதிரி பிக் பேங் தியரி நம்ம ஒத்துக்கலாம். ஆனா இதுல வந்து ஒரு பிளிப்பு, உயிர் இல்லாதவங்க ஒண்டி இருக்கோமே, நம்ம இருக்கோமே. இல்லைன்னா சொல்லலாம் ஏதோ டேபிளோ இதுவோ வந்து பேசிச்சுன்னா ஓகே, அதுக்கு பாவம் உயிர் இல்லை, அதுக்கு மூளையும் இல்லை, பேசுதுன்னா. ஆனா நம்ம கான்செப்ட் படி வெரி கிளியர், நம்மளுக்கு உயிர் இருக்கு. எப்படி ஒரு உயிரே இல்லாததுல இருந்து வர முடியும் அப்படின்னு. ஏன் நான் இவ்வளவு சொல்றேன்னா, விஸ்வரூபம்ன்றது என்னன்னா இட் இஸ் அ நான் காட்லி ஃபீச்சர் அப்படின்னாங்க. உயிர் இல்லையானா பேசிக்லி நம்ம பௌதிக உலகத்துல இருக்கிற மவுண்டன் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற குஷா கிராஸ் இதெல்லாம் தான் ஆண்டவன் நினைச்சு அந்த பிளானட்ஸ் இருக்கு இல்லையா, சயின்டிபிக்லி 14 பிளானட்ஸ்ல அந்த டாப் மோஸ்ட் பிளானட்ஸ் பிரம்மலோகா சத்தலோகா எல்லாம் டாப் மோஸ்ட் பிளானட்ஸ். அது ரெண்டு தப்பலோகா மகரலோகா இதெல்லாம் அவரோட டாப்பு. அப்புறம் அவரோட இடுப்பு தான் நம்மளோட எர்த்து, பாதாள லோகா தான் பாதம், அதனால பாதாளம் சொல்றாங்க. அப்படின்னு ஒரு ஸ்ட்ரக்சரை இமேஜின் பண்ற ஃபார்ம், இட்ஸ் அன் இமேஜினரி ஃபார்ம், ரைட்? தேவையானா தேவை. ஏன்னா பாத்தீங்கன்னா நியோஃபைட்டால வந்து அப்படியே எனர்ஜி ஆஃப் லைட்டை வச்சு பண்ண முடியாதப்போ அவங்க வந்து அந்த ஃபார்மையும் வழிபடுறாங்க அப்படின்னு. ஸோ ஏன் இதை சொல்றேன்னா, இட் இஸ் நாட் பாசிபிள் டு வர்ஷிப் அ லைட் ஃபார் லாங் அண்ட் இந்த இது சான்ஸே இல்லை அப்படின்ற ஒரு தியரியை ப்ரூவ் பண்றது வெரி கிளியர்லி. எப்பவுமே ஒரு கான்செப்ட் இருக்கு, ஒண்ணுல இருந்துதான் ஒண்ணு வரணும்னா அதோட நேச்சர் வந்து அதே நேச்சரா இருக்கணும். எக்ஸாம்பிள் பாட்டு இதான் ஸ்டாண்டர்ட் எக்ஸாம்பிள். எல்லாருமே ஸ்பாட்டு அந்த காலத்துல இருந்து இந்த காலத்துல எக்ஸாம்பிள் மாத்தணும். ஒரு 20 வருஷம், அது 20 ஒரு 50 வருஷம் அப்புறம் பாட் ஹவுஸ் பட் பாட் ஹஸ் கம் ஃப்ரம் வேர், வாட் டு யூ மீன் பை பாட் அப்படின்னு கேட்பான். பாட்டுன்னா மண்ணுல இருந்து தான் வந்துச்சு, திரும்ப பாட்டை அடிச்சோம்னா அது மண்ணுக்கு போயிடும். ஸோ பேசிக்கலி ஒரிஜின் வந்து மட்டு பாட் ஆகுது, ஒரிஜின் வந்து மறுபடியும் மண். அப்படி இருக்கச்சு லைஃப்ன்றது எங்க இருந்தோ வரணும். ஸோ தேர் ஃபோர் கிரியேட்டர்னா அப்போ அது அச்சித்தான நம்ம சொல்ற நான் லிவிங் திங்கா கண்டிப்பா இருக்க முடியாது. ஸோ அது டிஸ்அப்ரூவ்ஸ் சோ கால் பிக் பேங் தியரி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் தியரியும் இருக்கு. சரி ஓகே, ஒத்துக்கிட்டேன் நீ சூப்பர் இன்டெலிஜென்ட் அப்படின்னு. ஏன்னா இந்த இம்பர்சனல் ஃபார்ம் வந்து நெக்ஸ்ட்டுக்கு போனா வை கான்ட் இட் பி another பர்சன் அப்படின்னு வரும். ஏன்னா இங்கதான் வரும், நம்ம நெக்ஸ்ட்டுக்கு மூவ் ஆயிட்டு இருக்கோம். ஏன்னா இப்ப வந்து இங்க வந்து கிருஷ்ணர் வந்து பரபிரம்மா, பிரம்மன் அப்படின்றது ஒரு பேருக்கு சொல்றேன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா we don't know who is பிரம்மன். பிரம்மன் கேன் பி எது வேணா, பிரம்மன் கேன் பி நான் லிவிங் திங், அச்சித்தாவும் இருக்கலாம், மவுண்டனாவா இருக்கலாம். பிரம்மனுக்கு சிம்பிள் மீனிங் என்னன்னா பிக், அவ்வளவுதான். பிக் அப்படின்னு ஒரு குழந்தை கிட்ட கேட்டீங்கன்னா வாட் யூ மீன் பை பிக், சோ மச் இஸ் பிக் பாத்திருக்கீங்களா? வாட் யூ மீன் பை பிக், இது தேர்ஃபோர் பிக் அன்றதா பிரம்மனா. பிக்ன்றது நான் லிவிங் திங்கா இருக்க முடியாது. எஸ் மவுண்டன் இஸ் பிக், நோ டவுட், பட் இட் டசன்ட் ஹேவ் ஞானா, இட் டசன்ட் ஹேவ் லைஃப்.
ஸோ யூ cannot கால் தட் as பிரம்மன். கேன்சல்டு. பர்சனல் ஃபீச்சருக்கு அப்புறம் வரலாம், நம்ம இன்னும் அங்க வரவே இல்லை. நெக்ஸ்ட் ஃபீச்சர் வந்து பாத்தீங்கன்னா லிவிங்கா இருக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இது வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து கிளியரா எடுத்துட்டு போறதுக்கோசரம் பேஸ் எடுக்கிறேன். ஓகே, அப்போ லிவிங் திங்னா இட் கேன் பி மீ, இட் கேன் பி ஜீவா, இட் கேன் பி அ லிவிங் திங் அப்படின்றாங்க. பாசிபிள், தப்பே இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இட் ஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சோர்ஸ் ஒன்லி இல்லாம நம்ம நான் அச்சித்ன்றது சங்கல்பம் எடுத்துக்கொண்டு இருக்கிறதுன்னு போட்டிருக்காங்க. சங்கல்பம்னா இட் ஹஸ் டேக்கன் அ டெசிஷன். ஒரு ஒரு சங்கல்பம்னா உங்க எல்லாருக்குமே தெரியும் என்ன விட. சங்கல்பம்னா இதை பண்றேன் அப்படின்றத பண்ணிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் லிவிங் திங் உயிரே இல்லை, அது சங்கல்பம் எடுக்க முடியாது. ஸோ இட் cannot be a நான் லிவிங் திங். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா லிவிங் அப்படின்னா ஆஸ் அப்சல்யூட் ஹாப்பினஸ். எவனாவது ஒருத்தன் வந்து சொல்லுவான் நான் ரொம்ப ஹாப்பி அப்படின்னு. நீங்க அப்படி இருக்கிற ஒருத்தன் கிட்ட நீங்க வந்து இன்டர்வியூ எடுத்து எனக்கு சொல்ல போறீங்க, அவனுக்கு பிரச்சனையே வாழ்க்கையில இல்லை அப்படின்னு கண்டுபிடிச்சு எனக்கு சொன்னீங்கன்னா நம்ம அவர்கிட்ட வச்சு பேசலாம். ஏன்னா மனிதனாய் பிறந்த யாரா இருந்தாலும் அவனுக்கு பிரச்சனை, அவளுக்கு பிரச்சனைன்றது இருக்கும். துக்காலயம் அசாஸ்வதம். இல்லைன்னு யாராவது சொன்னா நான் கேட்கிறேன், யாராவது இல்லைன்னு சொல்றீங்களா? மத்தாடி இல்ல மத்தாடி எனக்கு தெரிஞ்ச உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், பட் பிரச்சனை இல்லாம இருக்கவே இருக்காது. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கும் பிரச்சனை இருக்கும், காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கும் பிரச்சனை இருக்கும், வேலை செய்யற நம்மளுக்கும் பிரச்சனை இருக்கும். எஸ்ஸா இல்லையா? இவ்வளவு சைலண்டா இருக்கீங்களே, இருக்காதா? உங்களுக்கு யாருக்குமே பிரச்சனையே இல்லையா? எஸ் மாதாஜி. ஆமா மாதாஜி. எஸ் மாதாஜி. தேங்க்யூ அனுஷயா மாதாஜி. ஸோ எதுக்கு சொன்னா எல்லாருக்குமே வந்து ப்ராப்ளம் இருக்கும்னா அனந்தமான எவ்ரிபடி கேன் பி ஹாப்பி. ஏன்னா ஒரு லெவல் ஆஃப் ஹாப்பினஸ் வந்து வேரி ஆகுது அப்படின்றாங்க. எக்ஸாம்பிள், எல்லாருக்குமே மெஷரிங் வேணும். ஒரு கப்பு, ஒரு கிளாஸ் பால் வேணும்னா எவ்வளவு வேணும் அப்படின்னாங்க 200 கிராம்னா ஒரு டம்ளர் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி எப்படி மெஷர்மெண்ட் எடுத்தோம்னா மெஷர்மெண்ட் இதுதான். ஹியூமனோட மேக்சிமம் ஹாப்பினஸ் நீங்க சொன்னீங்கல்ல, ஒருத்தனுக்கு அதோ அவனை கண்டுபிடிச்சு விட்டேன் ஒரு அவளை கண்டுபிடிச்சு விட்டேன், அவதான் மேக்சிமம் ஹாப்பினஸ்னா அவளோட ஹாப்பினஸ் எவ்வளோ அப்படின்னு ஒரு மெஷரிங் ஸ்கேல் எடுத்தா அவளோட மெஷர்மெண்ட் படி அவளோட ஹாப்பினஸ் வந்து மல்டிபிள் டைம்ஸ் போட்டு அது ஒரு மெஷர்மெண்ட் இருக்கு. அதை வந்து நான் உங்களுக்கு அடுத்த கிளாஸ்ல எடுக்கிறேன். அது ஒரு தமாஷான மெஷர்மெண்ட். சோ மெனி டைம்ஸ் மல்டிப்ளை ஆயிட்டே இருக்கும். அவங்களோட மெஷர்மெண்ட் ஆஃப் ஹியூமன் ஹாப்பினஸ் இஸ் ஈக்குவல் டு 100 டைம்ஸ் மேல. பித்ருக்கு உயிர் இல்லாத அந்த அவங்களுக்கு அதுக்கு ஒரு பல மடங்களோட ஹாப்பினஸ் வந்து நம்மளோட இந்திரலோகத்துல ஸ்வர்கலோகத்துல அப்படியே போயிட்டே இருக்கும். அதை விட பல மடங்கு வந்து பிரம்மலோகத்துல அதில் பல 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 மடங்கு வந்து எல்லாம் சேர்ந்தா அதுல வந்து பிரம்மனோட ஹாப்பினஸ் எடுத்தா அது வந்து காஃபோட ஒரு டிராப் தான் அப்படின்றது நம்ம படிச்சிருக்கோம். அப்படிதான் இருக்கிறச்சு. அப்போ ஹியூமனோட ஹாப்பினஸ் கணக்கிலேயே வராது. ஏன்னா ஹியூமன் நான் ஹியூமன்ன்றதை சொல்ல, ஜீவானா எவ்ரிபடி கேன் பி அ ஜீவா, பிரம்மா ஆல்சோ. அப்படி இருக்கிற பிரம்மாவோட ஹாப்பினஸும் ரொம்ப குறைச்சல். அண்ட் அப்படி இருந்தா பிரம்மனை போய் அடைவோம்னா பிரம்மா போய் பிரம்மனை அவரையே அடைய மாட்டார். அதனால இட் இஸ் நாட் ஒர்க்கிங். ஸோ ஜீவாவும் இருக்க முடியாது. ஜீவா ஹூ இஸ் நார்மலி இன் அவர் பிளாட்ஃபார்ம் cannot be a creator of this universe என்றது அகெயின் நான் சொல்றது எல்லாம் சயின்ஸ், நான் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கே வரல. இப்போ வந்து இந்த ரெண்டும் ப்ரூவ் ஆன உடனே அர்ஜுனர் மாதிரி ஒருத்தருக்கு வந்து இந்த லெவல் வரைக்கும் கிளாரிட்டி இருக்கு. அவர் எங்க மாட்டியிருக்காருன்னா இப்போ வந்து இந்த லெவல் வரைக்கும் கிளாரிட்டி இருந்தே டிவைட் ஆறதா இங்க இருந்து எங்க டிவைட் ஆகுது. ஓகே, வி பிலீவ் இன் பரபிரம்மன் ஹூ இஸ் ஹையஸ்ட். அப்போ அந்த பரபிரம்மன் எனர்ஜியா அதுதானே விஸ்வரூபம்னா ஆமா, ஆனா அது இல்ல ஹையஸ்ட். அப்போ எது ஹையஸ்ட் அப்படின்றது அவர் ஆரம்பிக்கிறாரு. பர்சனலிஸ்ட்னா பர்சனல் எனர்ஜி ஒண்டி இல்லாம கிருஷ்ணர் ஆல்சோ ஹேஸ் எனர்ஜின்றது. இப்போ பக்தி யோகா தான் ஹையஸ்ட். எதுக்கு சொல்றாங்கன்னா ஈஸியஸ்ட். நம்மளுக்கு எப்பவுமே ஈஸியா இருக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும், ஆனா ஒத்துக்க மாட்டோம். நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொன்னேன், எனக்கு மேக்ஸ்ல சிம்பிளா ஒரு சம் வந்துச்சு, நான் தலையை பிடிச்சி சொரிஞ்சிட்டு இருந்தேன் 12th ஸ்டாண்டர்ட்ல. எதுக்குன்னா எப்படி சிம்பிளா இருக்க முடியும்? நம்மளுக்கு ப்ராப்ளம் ஏன்னா லைஃப்ல ஏதாவது சிம்பிளா இருந்தா செட் ஆகாது. ஏன்னா நம்ம ஸ்லோகம் கூட இருக்கு, கிருதே விஷ்ணு. ஓகே, கிருத்த யுகத்துல நான் வந்து தியானம் எல்லாம் பண்ணணுமா? கன்வின்ஸ்டு, ரைட்? அப்போ என்ன ப்ராப்ளம்? திரேதா யுகத்துல இன்னும் சூப்பர். நான் வந்து என்னன்னா நான் வந்து திரேதா அண்ட் துவாபரே பரிதார் யாயாம். ஓகே, வெரி குட். அந்த 2 யுகத்துல வந்து வெரி சிம்பிளி நான் வந்து பிக் டெம்பிள் வர்ஷிப் இல்லை யக்னங்கள் பண்றேன். நெக்ஸ்ட் கலே எத் ஹரி கீர்த்தனாத். கலியுகத்துல வெறும் ஹரி பேரா? நான் ஒத்துக்க மாட்டேன், காம்ப்ளிகேட்டட் ஆகும். ஏன்னா நம்ம மைண்ட் காம்ப்ளிகேட்டட், we are just used to that. அதனால இதுக்கு கமிங் பேக் டு மை 12th ஸ்டாண்டர்ட் அப்படியே ரொம்ப நேரம் அப்புறம் தான் இது ரொம்ப சிம்பிளா இருக்கே, தப்போ என்னமோன்னு வெளில வந்து கேட்டா ஆமா அதான் ஆன்சர் நாங்க. ஏன்னா ஐ வாஸ் நாட் ஈவன் கன்வின்ஸ்ட் தட் அதுதான் ஆன்சர் அப்படின்னு. ஸோ கன்க்ளூஷன் ஆஃப் எவ்ரி சாப்டர், இன்ஃபேக்ட் ஆக்சுவலா பார்த்தா அதுதான் ஆன்சர் நினைச்சேன், அது கன்ஃபியூஷன் ஆயிட்டு அதுக்கு பதில் பெருசா நான் எழுதி
ஆக்சுவலா எனக்கு வாங்கின மார்க் வந்து 199. அந்த 1 மார்க் அதுல தான் போச்சு. எதுக்குன்னா நானே அது காம்ப்ளிகேட்டடா இருக்கும் பர்சீவ் பண்ணி, நானே அது தப்பா இருக்கும்னு நினைச்சு, நானே ஏடாகணுமா ஒரு பெரிய ஆன்சர் எழுதிட்டு வந்தேன். அந்த தப்பான ஆன்சர் அந்த சின்ன சிம்பிளா இருக்கிற மேட்ருக்கு. ஏன்னா அதுதான் பிரச்சனை நம்ம எல்லாருக்குமே. நம்ம ப்ராப்ளம் என்ன, we don't like simple solutions, we want complicated solution. அதனால கன்க்ளூஷன் ஆஃப் எவ்ரி திங் பாத்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டோம். செகண்ட் சாப்டர்ல ஐ எம் நாட் த பாடி, ஐ எம் த சோல், அகம் பிரம்மாஸ்மி அங்க கிளியரா சொல்லுது. ஏன்னா நம்ம வந்து லிவிங் ஆர் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணான்றது 7th சாப்டர்லயும் பார்ட் அண்ட் பார்சல். 8th சாப்டர் நான் எல்லாருக்குமே ஒரு சாப்டர்ல சொல்லியிருக்கேன். ஸோ ஷீலா பிரபுபாத் வந்து என்ன சொல்றாருன்னா, இம்பர்சனல் பொசிஷன், அதாவது நாட் அட்டாச் டு த பர்சனல் ஃபார்ம் இஸ் நாட் கரெக்ட். டிட்டாச்மெண்ட் வந்து பத்தி பேசுறாரு. ஸோ ஃபர்ம் டிட்டாச்மெண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா இட் வில் டிஸ்ட்ராக்ட் பீப்புள் ஃப்ரம் கிருஷ்ணா இட்செல்ஃப். இம்பர்சனல் ஃபார்ம் வந்து கிருஷ்ணர் மேலேயே அட்டாச்மெண்ட் வராது. பர்சனல் ஃபார்ம் இருந்தால் தான் நம்ம கான்சன்ட்ரேட். ஒரு பொம்மையை பாருங்கன்னா நீங்க பாப்பீங்க, ஆனா பொம்மையை எடுத்துட்டு சும்மா பாருங்க அப்படின்னா கஷ்டம். பொம்மை ஃபார்ம் இமேஜின் பண்ணுங்கனாலே நம்மளுக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா மெடிடேட் பண்றது வந்து ஃபார்மே இல்லாம பண்ணணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணணும். நம்ம வந்து இம்பர்சனல்ல கும்பிடுறவங்களுக்கெல்லாம் நான் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய கும்பிடு வைப்பேன். எதுக்குன்னா நம்மளால வந்து பர்சனல் ஃபார்ம் கும்பிடுறதே அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அப்படி இருக்கச்சே எவ்வளவு கஷ்டம்ன்றத நினைச்சு பாருங்க. இப்ப வந்து நம்ம யாராவது கேட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியான ஒண்ணு, உங்களோட ஸ்டாப் மோஸ்ட் காட் யாரு? கிருஷ்ணர். என்ன பண்ணீங்க? கிள்ளி விட்டேன் அப்படின்னும். ஏன்னா ரொம்ப கியூட்டா இருக்காரு, சப்பியா இருக்காரா இல்லையா? அவர் நேரா கொழு நம்ம டக்குன்னு பார்த்தோம்னா நீங்க பாத்தீங்கன்னா குண்டு கிருஷ்ணர் நக்கர ஃபார்ம் தான் வரும். அப்படி கிள்ளி விடலான்னு தோணுமா இல்லையா? மாதாஜி. கிள்ளி விடுற சாமி நம்ம கிட்டதான், நம்மளுக்கு ஒண்டிதான் அந்த தைரியமும் இருக்கு. அதாவது நாம வேற மதத்தை பத்தி பேசல, நம்ம மதத்திலேயே சொல்லிட்டு இருக்கேன். கிள்ளி விடுறேன், அவரை வந்து தட்டி விடுறேன், அவர் முடி அழகா இருக்கு புடிங்கி விடுறேன், இந்த வேலை எல்லாம் நம்ம தான் பண்ண முடியும். ஏன்னா நம்ம ரிலேட் பண்றது வந்து அவரோட பர்சனல் ஃபார்ம். வி ஜஸ்ட் லவ் ஹிம் சோ மச் பிகாஸ் வி ட்ரீட் ஹிம் as a person. அதனால அவன் வந்தா அவன் போனா அப்படின்னு சொல்லுவோம். அதனால இது 12th சாப்டர் என்ன சொல்றதுன்னா, சுப்பீரியாரிட்டி ஆஃப் ஆல் டைப்ஸ் ஆஃப் டிவோட்டிஸ் வந்து ஞானா வந்து இங்க டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. இதை விட கர்மா விட ஞானா, ஞானா விட பக்தின்றது பட் ரிவர்ஸ்ல வரும் இதுக்கு மேல. அதை வந்து பாக்குறோம். இதுல வந்து என்னன்னா கர்மாவே பெட்டர்னு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லுவாங்க. ஏன்னா ஞானம் இஸ் டிஃபிகல்ட், அதனால கர்மம் இஸ் ஈஸி. இது வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லிட்டு இருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா வாட் இஸ் ஷுட் ஐ ஃபாலோ, ஷுட் ஐ ஒர்க் இன் டிவோஷன் ஆர் ஷுட் ஐ லீவ் எவ்ரி திங் அண்ட் ஒர்க் ஃபார் டிவோஷன். ஆனா அம்மா நீ வந்து லீவ் எல்லாம் பண்ணனா உன்னால முடியாது, நீ ஃப்ராட் நித்யாச்சாரியா, அங்க போய் நீ பூஜாரி சன்னியாசின்னு பண்ணா இந்த ப்ராப்ளம். நம்ம சன்னியாசியனா நம்ம எல்லாருக்குமே ஆரஞ்சு ட்ரெஸ்ஸா, இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டும் கேட்டாங்க, நான் வந்து இனிஷியேஷன் அப்போ நீங்க இன்னில இருந்து ஆரஞ்சு ட்ரெஸ் போடுவீங்களா அப்படின்னு. எனக்கு புரியவில்லை ஏன் ஆரஞ்சு, ஒருவேளை நம்ம இனிஷியேஷன் ட்ரெஸ் கோட் ஆரஞ்சோ அப்படின்னு நினைச்சேன். அப்புறமா தான் புரிஞ்சிச்சு சன்னியாசின்னு. சன்னியாசின்றது வந்து மென்டல் ரெனன்சியேஷன். என் கண்ணு எதிரில் ஒரு ஆல்கஹால் இருந்தா அது குடிக்காம இருக்கிறது இஸ் ரெனன்சியேஷன். அதுவும் இதுதான். ஒரு சாப்பாடு பிடிச்சது இருந்து உன்னால கட்டுப்படுத்த முடியுதா, அதுவும் சன்னியாசி தான். சன்னியாசின்றத வந்து எங்கேயுமே நம்ம சன்னியாசியானா ஆரஞ்சு ட்ரெஸ் போட்டு இமாலயால போய் பண்றது அப்படின்றதுல அப்படி இருந்தாலும் நம்மளால பண்ண முடியாது. என்ன எடுத்துட்டு போய் அங்க ஹிமாலயால வச்சிங்கன்னா நான் அப்போ நினைச்சிட்டு இருப்பேன், ஐ இந்த கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருக்கே, எங்க அம்மாக்காகாதோ, ஐயே என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும்பா, அவளையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம், இந்த ஸ்னோல எல்லாம் விளையாடுவாப்பா இப்படின்னு போகும். இது எந்த விதத்துல ரினன்சியேஷன் இல்ல. ரினன்சியேட் பண்ணணும் சொல்லல கிருஷ்ணர். ரினன்சியேஷன் என்னன்னா மனதை கட்டுப்படுத்துன்றதான் சொல்றாரு. நான் ஏன் மனதை கட்டுப்படுத்துறேன்னா, எப்படி இருந்தாலுமே நம்ம வந்து கட்டுப்படுத்தலைன்னா எங்கேயாவது ஒண்ணு போய் மாட்டிப்போம். ரோட்ல நான் ஏன் ரைட் சைடு லெஃப்ட் சைட்ல ரூல் ஃபாலோ பண்ணணும், இல்லைன்னா ரைட் சைட்ல போனோம்னா போலீஸ் எடுத்து ஜெயிலுக்குள்ள போட்டுருவாங்க. நம்ம ஃபாலோ ரூல்ஸ் பண்ணலன்னா வி வில் பி அரஸ்டட். அது பௌதிகமா இருந்தாலும் அரஸ்டடு, எதுவா இருந்தாலும் அரஸ்டட். ஸோ ரூல்ஸ் வந்து எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணணும். ஒரு ஸ்கூலா இருந்தாலும் சரி, ஒரு ஸ்டேட்டா இருந்தாலும் சரி, ஒரு வீடா இருந்தாலும். ஐ எம் அ ஃப்ரீ பேர்ட் அப்படின்னா பேர்டா தான் இருக்க முடியும். அந்த பேர்டுக்கும் ரூல் இருக்கு, நம்மளுக்கு தெரியாது. நம்ம இங்க இருந்து பார்த்தா அதர் சைட் ஆஃப் த கிராஸ் ஸ்கிரீன் அந்த பேர்டு வந்து எவ்வளவு பயத்துல இருக்கு, அந்த பேர்டு இந்த ஹைட்ல வளரும், இந்த இதுல இருக்கும், இந்த ஃபுல் ஃபேமிலி ஆஃப் பேர்ட்ஸ் போறச்சு அதுவும் ஃபாலோ பண்றது ரூல் இருக்கு. ஸோ சுப்பீரியாரிட்டி ஆஃப் ஆல் டைப் ஆஃப் டிவோட்டிஸ்ன்றது நம்ம பார்த்திருக்கோம். பக்தி என்றது பர்சனல் ஃபார்ம். அர்ஜுனா இன்டென்ஷன் வந்து அவர் குழம்பி எல்லாம் போல, அவர் வந்து அவரோட பொசிஷனை செக்யூர் பண்ணிக்கிறார். ஏன்னா அவருக்கு வந்து பர்சனல் ஃபார்ம் பிடிச்சிருக்கு. ஸோ கிருஷ்ணா கிட்ட எக்ஸ்கியூஸ் மீ, டியூ லைக், ஐ லைக் பர்சனல் ஃபார்ம், இஸ் மை ஃபார்ம், நான் எனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னா அர்ஜுனர் கோசம் கிருஷ்ணர் ஃபேவரபிளா சொல்ற உண்மையை சொல்றாரு. ஏன்னா மெடிடேஷன் ஆஃப் இம்பர்சனல் ஃபார்ம் இஸ் வெரி வெரி டிஃபிகல்ட். பௌதிகத்திலையும் சரி ஸ்பிரிச்சுவல்லையும் சரி. எப்படி மாதாஜி பௌதிகத்துல தானே கஷ்டம், ஸ்பிரிச்சுவலி கஷ்டம்னா? ஆமா, பிரம்மவாதி என்றாரு, பிரம்மவாதி இம்பர்சனலிஸ்ட்ன்றாங்க இல்லையா, அவங்க பிரம்ம ஜோதியை போய் கண்டறிறாங்க. கார் பார்க்கிங்ல போனேன்னா ஒரு 2 நிமிஷம் மேல இருக்க முடியல, ஏன்னா மனிதனே இல்லைங்க, ஒரே ஒரு செக்யூரிட்டி எப்பமாவது இருப்பான். ஏன்னா we cannot relate ourselves to a space, வேக்யூம்ல இருக்க முடியாது நம்ம, ரைட்?
அதே மாதிரி வேக்யூம் தான், அங்க யாருமே இல்ல. யாரோ ஒரு பொண்ணு ஸ்பேஸ்க்கு போய் 6 மாசம் மாட்டிக்கிட்டாலாம், ரைட்? அவகிட்ட இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கேட்கல. பட் பாத்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ரைட்? தே cannot ஸ்டே அலோன். 6 மாசத்துக்கே அதான் நன்மைனா அவங்க வந்து இம்பர்சனல் பிரம்மனா பிரம்ம ஜோதிக்கு நோட்ல அப்படியே தனியா எப்படி இருக்க முடியும்? அதனால இம்பர்சனல் கன்சீவே நம்மளால வந்து மனசால கூட புரிஞ்சிக்க முடியாத பாவம். ஓகே, இட்ஸ் பேசிக்லி அர்ஜுனா கேக்குறாரு அதை பத்தி வேஸ்ட் எல்லாம் டைமே வேஸ்ட் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் வந்து 11th சாப்டர்ல வந்து பர்சனல் ஃபார்ம் அட்டாச்ன்றதை நம்ம பார்த்துட்டோம். அதுதான் அதை வச்சுதான் இந்த ஃபுல் கன்ஃபியூஷனே வருது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ அர்ஜுனர் என்ன பண்றாரு? இப்போ சமரியில பாத்தீங்கன்னா மத் பரமா அப்படின்றத பார்க்கிறோம். அதாவது நம்ம 11th சாப்டர்ல அதுதான் அல்டிமேட் டிவோஷனல் வர்ஷிப் டு ஷியாம சுந்தரா அப்படின்றது எல்லாத்தையுமே பார்த்திருப்போம். பகவத்கீதாலையும் பார்த்தோம். வேணும் கொணந்த அரவிந்த கலாய திராட்சம் பர்ஹாவதம்ச சிதாம்புத சுந்தராங்கம் கந்தர்வ கோட்டி கமனீய விசேஷ சோபம் கோவிந்தமாதி புருஷம் தமம் பஜாமி. பிரம்ம சமிதால அவரோட பிளேஸ், அவரோட ஃபார்ம், அவரோட ஹவுஸ் தாம், அவரோட லொகேஷன் ஜிபிஎஸ் அமைச்சிருக்காரு. பிரம்ம சமிதா இஸ் நத்திங் பட் ஓல்டு டைம் ஜிபிஎஸ். இந்த இடத்துக்கு எப்படி போகணும், how will this place be, how will I be able to reach என்ற எல்லாத்துக்குமே அவர் சொன்ன புக்கு தான் பிரம்ம சமிதா, ரைட்? பிரம்மனை ஒர்க் பண்றது, வர்ஷிப் பண்றது, ரைட்? எப்படி அப்படின்னா குவாலிட்டியே இல்லாம அவ்வியக்தா அன்மேனிஃபெஸ்டட வந்து ரொம்ப கஷ்டம். நிர்குணத்தை விஷ் பண்ண முடியாது அப்படின்றத அவர் வந்து ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றாரு. இட்ஸ் கால்ட் யோக வித்தாரா. அதாவது 2 ஐட்டம்ஸ், எது இந்த ரெண்டுத்துல எது பெட்டர் அப்படின்னா, ரைட், இந்த ரெண்டுத்துல இது பெட்டர், காம்படிஷன் மாதிரி இதுவா அதுவா அப்படின்னா திஸ் இஸ் பெட்டர் அப்படின்னு சொல்றாரு. ஸோ நம்ம 12th ஸ்லோகம் போலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் வாச்சா மையா வேஷமனோ ஏமாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தையா பரயோபேதஸ். ஹரே கிருஷ்ணா. லாஸ்ட் லைன் ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு ஸ்கிரீன்ல வரல. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரத்தையா பரயோ அக்தயா பரயோபேதா யுக்தமா தேமே யுக்ததமா மதாஹ. தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. ஸோ டிரான்ஸ்லேஷன் ப்ளீஸ், யாராவது படிங்க. டிரான்ஸ்லேஷன். தனிப்பட்ட உருவில் எனக்கு அவங்க வாய்ஸ் கிளியரா கேட்கல. திவ்யமான உங்களுக்கு கேக்குதா இல்ல நம்பிக்கையுடன் எனக்கு தான் ப்ராப்ளம்? கொஞ்சம் பிரேக் ஆகுது மாதாஜி. சரி, நான் சாரி. வசந்தமா புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ என்ன சொல்றாரு, ஏன் வை விச் இஸ் மோர் பர்ஃபெக்ட்னா என்னோட மைண்ட், அதாவது நம்மளோட மைண்டை வந்து என்னோட பர்சனல் ஃபார்ம்ல வச்சிருக்கிறவங்க தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஆல்வேஸ் வர்ஷிப்பிங் மீ, வர்ஷிப் மீ வித் கிரேட் அண்ட் டிரான்ஸ்டென்டல் ஃபேத். நம்பிக்கையோட, அவநம்பிக்கையோட கும்பிடலாமா மாதாஜினா? கொடுக்கலாம். அவநம்பிக்கையோட பண்ணா தலை வைத்தேன்னு படிச்சா நம்மளுக்கு எக்ஸாம்ல என்ன ரிசல்ட் இருக்கோ அதை விட பெட்டர் ரிசல்ட் இருக்கும், தப்பு இல்லை. ஆனா இஷ்டப்பட்டு படிச்சா ஈஸியா வரும் இல்லையா? கஷ்டப்பட்டு படிச்சா, விருப்பம் இல்லாம படிச்சா அப்படியே கொஞ்சம் டென்ஷனா இருக்கும். அதே மாதிரி அவர் இஷ்டப்பட்டு படிச்சோம்னா ப்ராசஸ் பிகம்ஸ் ஈஸி. இல்லைன்னா எப்படி வேணா கும்பிடலாம். இட் ஜஸ்ட் டிபெண்ட்ஸ் ஆன் ஹவு மச் ஆஃப் சக்சஸ் ரேட் இஸ் அப்படின்றது. எல்லாத்துமே சக்சஸ், எல்லாமே மேக்ஸ் சயின்ஸ் தான். ஆக்ஷன் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் என்னன்னா, கிருஷ்ணா கான்சியஸ் ஆக்டிவிட்டி வந்து பௌதிகம் இல்லை. ஏன்னா எல்லாமே கிருஷ்ணர் கோசம் பண்றோம். ஸோ இட் கேனாட் பி பௌதிகம், ரைட்? நான் என்னை பத்தி நினைச்சா பௌதிகம், நான் கிருஷ்ணர் கோசம் நினைச்சானா தெய்வீகம். இப்போ நினைப்பீங்க மாதாஜி, அப்போ நீங்க வந்ததுல இருந்து வந்து நம்ம எல்லாருமே வந்து பௌதிக ஆசையில தானே இருப்போம், ஆர் வி நாட்னா? ஆமா இருக்கும். அதனாலதான் நம்ம இதெல்லாம் படிச்சுட்டு இருந்துட்டு என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, நம்ம டிட்டாச்மெண்ட் ஆனா எல்லாத்தையும் விட்டு ஓடுறது இல்லை. டிட்டாச்மெண்ட் ஆனா கிவிங் தட் ஃப்ரீ ஸ்பேஸ். நான் வந்து டாக்டர் ஆனேன், அதனால என் பொண்ணை வந்து டாக்டர் ஆக்கணும், என் பையனை வந்து டாக்டர் ஆக்கணும், என்னால ஆக முடியல அப்படின்னும் இல்ல, நாட் டாக்டர் அதனால அவங்க ஆறான்றதும் இட் இஸ் நாட் லவ், இட் இஸ் கால்ட் அட்டாச்மெண்ட். நம்ம ரொம்ப கன்ஃபியூஷன் நம்ம வாழ்க்கையில என்னன்னா, நம்மளுக்கு அஃபெக்ஷனுக்கும் அட்டாச்மெண்ட்க்கும் டிஃபரன்ஸ் தெரியறது இல்லை. அஃபெக்ஷன்னா அவங்களுக்கு பிடிச்சதை பண்ணணுமானா அவங்க இஷ்டத்துக்கு பண்ணணுமான்றதும் இல்லை, அவங்களுக்கு என்ன நல்லதோ அதை பண்றது. ஆனா எனக்கு பிடிச்சதை அவங்கள பண்ண வைக்கிறது வந்து இட் இஸ் நாட் அஃபெக்ஷன், இட் இஸ் கால்ட் அட்டாச்மெண்ட். இப்போ டிட்டாச்மெண்ட்னா அவங்களை விட்டு போயிடணும், சி ஒலி அன்றது இல்ல அர்த்தம். டிட்டாச்மெண்ட்னா யூ ஸ்டில் ஹாவ் லவ். அர்ஜுனர் வந்து சண்டை போட்டாரு. டிட்டாச்சா சண்டை போட்டாருன்னா என்ன, தூங்கிட்டு இருந்தாரா? இல்ல, சண்டை போட்டார் சின்சியரா. ஆனா பலித்தம் என்னமோ அதை எக்ஸ்பெக்ட் பண்ணாம சின்சியரா போடுறது. நம்ம 100% எஃபர்ட்ஸ் போடணும்.
நம்ம சைட்ல இருந்து. ஆனா ரிசல்ட் என்ன வந்தாலும் அச்சச்சோ அப்படின்னு இடிஞ்சு போய் உட்காராம எந்திரிச்சு கண்டினியூ பண்றதுதான் கால் டிட்டாச்மெண்ட். சிம்பிளா பண்ணணும்னா நம்ம எல்லாம் சொல்லுவாங்கல்ல, டூ நாட் வரி அபவுட் ஃபெயிலியர் ஆர் சக்சஸ், டூ யுவர் ஜாப் என்றதுதான் எல்லாருமே சொல்றாங்க. மோட்டிவேஷன் டாக்லயும் எங்க சொல்றாங்கன்னா பகவத்கீதால இருக்கிறதா. ஸோ பகவத்கீதா ஒரு ஸ்பிரிச்சுவல் புக் இல்ல, மோட்டிவேஷன் புக்குன்னு கூட எடுக்க வேணாம். பகவத்கீதா இஸ் அ புக் டு டெல் யூ ஹவு டு லிவ் லைஃப். ஐயோ இதெல்லாம் ஐ டோம் நாட் இன்ட்ரெஸ்டட்னா படிச்சுட்டு புரிஞ்சுக்கிட்டு அப்புறமா நமக்கு தெரியணும் அது யூஸா யூஸ் இல்லையான்னு. படிக்காமலே ஐ எம் நாட் இன்ட்ரெஸ்டட்னா நம்மளுக்கு தெரியாது. என்ன சொல்ல வராங்கன்னா, ஃபெயிலியர்ன்றது எப்போ நம்ம நினைக்கிறோம்னா, சொல்லுவாங்க இல்லையா, அன்லெஸ் வி சி இப்ப நான் ஒண்ணு பிரயத்தனமே பண்ணாம விட்டா ஐ எம் ஃபெயிலிங் ஈவன் பிஃபோர் ட்ரைங் அப்படின்னு சொல்லுவோம் மேனேஜ்மெண்ட்ல. அதுதான் பண்ணாதன்றாரு கிருஷ்ணர். அர்ஜுனர் கிட்ட அதே தான் சொல்லிட்டு இருக்காரு. ட்ரை பண்ணுப்பா, ஃபைட் பண்ணு, அதுக்கப்புறம் நீ ஃபெயில் ஆயிட்டனா தப்பே இல்லை. அட்லீஸ்ட் யூ ட்ரைட், யூ கிவன் யோர் பெஸ்ட். ஏன்னா ரெஸ்ட் ஆஃப் இட் பிகம் ஸ்பிரிச்சுவல். இல்ல ஐ வாண்ட் டு சக்சீட் சொல்லிட்டு ஃபைட் பண்ணனா அதுலதான் உனக்கு டிசப்பாயின்மெண்ட் வரும். நான் இப்பெல்லாம் விண்டோ ஷாப்பிங் இருக்கு, பிரச்சனையே இல்லை. ஏன் பிரச்சனை இல்லை? சும்மா நான் பாக்குறேன் வரேன், வாங்குற ஐடியா இல்லை, சந்தோஷம். ஆனா வாங்குற ஐடியால போனாதான் பணம் வேணும். கரெக்ட். அதனால அந்த ஐடியால நீங்க ஷாப் பண்ணுங்க நான் சொல்ல வரல. பட் அந்த மோட்டிவ் ரிசல்ட் இல்லைனாலே நிம்மதி இருக்கு. அதுக்குன்னு எஃபர்ட்ஸ் ட்ரை பண்ணலன்னா எஃபர்ட்ஸ் போடணும். போட்டுட்டு கிடைக்கலன்னா you will not be disappointed. ஏன்னா you are not attached to the result, you are only attached to the work. அதுதான் இங்க சொல்றாரு. சோ ஒரு பியூர் டிமோட்டி ஒரு பியூர் ஃபுல் சமாதியில இருக்கிறதால அவர் காலம்புரை எழுது ஈஸி, சாண்டிங், ஹியரிங், குக்கிங், வாஷிங் ஈஸி. அதை உட்கார்ந்து காலையில இருந்து கண்ணை மூடிட்டு திங்க் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம். என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்மரணம் மனனமே ரொம்ப கஷ்டம். மனனமாவது ஈஸி, ஸ்மரணம் அதை விட கஷ்டம். வாட் இஸ் த டிஃபரன்ஸ் பிட்வீன் ஸ்மரணம் அண்ட் மனனம்? ஸ்மரணத்துக்கும் மனனத்துக்கும் தெரியுதா? தெரியலன்னா கேட்கணும், இல்லைன்னா நான் பாட்டுக்கு போயிட்டே இருந்தா இங்க ஒரு வரும் அதுதான். நான் சொல்லட்டுமா மாதாஜி? சொல்லுங்க மாதாஜி ப்ளீஸ். ஸ்மரணம்ங்கிறது நினைத்தல், மரணம்ங்கிறது இறப்பு. மரணம் அல்ல, மனனம். மனனம். மனனம்னா இது பயிற்சி பண்றது, மனப்பாடம். மனப்பாடம் பண்றது. மனப்பாடம். சோ என்னத்த பண்றோம்? ஆல்மோஸ்ட் க்ளோஸ். மனனம்னா என்ன? பகவானை பத்தி மனனம் பண்ணணும். என்ன வாட் யூ மீன் பை மனனம் அபவுட் பகவான்? ஸ்லோகா மாதாஜி. இல்ல சாண்டிங் ஸ்ரவணம் ஆர் கீர்த்தனம். லவுடா பண்ணா கீர்த்தனம், ஆர் ரெண்டுமே. சாஃப்டா சொல்றது ஜப்பம். சாண்டிங் வில் கம் அண்டர் கீர்த்தன். மனனம்னா கான்டெம்ப்ளேட்டிங் அப்படின்னா, இப்போ நான் ஒரு கிளாஸ்ல சொல்றேன். இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கீதா மாதாஜியா சொன்னாங்க, தயவு செஞ்சு சொல்லிடுங்க வாமன அவதாரம்ல அவர் எங்க வச்சிருந்தார் சுதர்ஷன் சக்கரா, சொன்னாங்களா இல்லையா? சொல்லியா? சோ அது ஸ்மரணம். ஃபுல்லா திங்க் பண்ணிட்டே இருந்தாங்க. எப்படி இருக்கும், கால்ல இருக்குமா இப்ப கான்டெம்ப்ளேட்டிங் அப்படின்னா, இப்ப அனசூயா மாதாஜி சொல்றாங்க, அது அவர் கண்ணுல வச்சிருந்தாரு. இவங்க என்ன பண்ணுவாங்க, கண்ணுல எப்படி வச்சிருக்கோம், சான்ஸே இல்ல. ஸ்மரணம் இஸ் ஷிஃப்டிங் இன்டு மனனம். பாத்தீங்கன்னா அவங்க கண்ணுல வச்சிருக்க முடியாது, கான்டெம்ப்ளேட் பண்றாங்க. புரியுதா? காதுல இருக்குமா, இருக்காது. மூக்குல இருக்குமா, இருக்காது. தலையில இருக்குமா, இருக்காது. கான்டெம்ப்ளேட்டிங். புரியுதுங்களா? நம்ம இதுவா இருக்குமா, இருக்கா தான். இப்ப நான் சொல்றத கூட நீங்க வீட்டுக்கு போயிட்டு திங்க் பண்றது ஒண்டி இல்ல. இப்ப கிருஷ்ணர் அவர் காலில இருந்த அந்த தோலாக்கு, அது பேர் என்ன சொல்லுங்க. அந்த கம்மல் ரொம்ப கியூட்டா இருக்குன்னா நீங்க திங்க் பண்ணுவீங்க, ஓகே. ஆனா இப்ப நான் கிருஷ்ணர் கலர் என்ன கலர் அப்படின்னா நீங்க திங்க் ஒண்டி பண்ண மாட்டீங்க, ஆர்கியூ பண்ணிட்டே இருப்பீங்க. யாரோ ஒருத்தங்க வெள்ளை கலர்னா வெள்ளை பலராம இட் இஸ் ப்ளூயிஷ் கலர். ப்ளூ எப்படி இருக்க முடியும்? ப்ளூ இந்த ப்ளூவா, சான்ஸே இல்லை. இட்ஸ் வெரி டிஃப்ரெண்ட். நம்ம கான்டெம்ப்ளேட் பண்ணுவோம் ஆர்கியூ பண்ணிட்டு. இப்போ நம்ம பண்றது கான்டெம்ப்ளேஷன் தான். அருவவாதியா இல்ல கான்டெம்ப்ளேஷன். புரியுதுங்களா? அதுதான் மனனம். யூ ஆர் கான்டெம்ப்ளேட்டிங் இதுவா இல்லையான்னு. சோ ஸ்மரணம் திங்கிங், ஜஸ்ட் ஒரு ஃபார்ம் தெரிஞ்சதை ஃபிக்ஸ் பண்றது ஸ்மரணம். கான்டெம்ப்ளேட்டிங்ன்றது ஒரு கண்டென்ட்டை வச்சு நம்ம மைண்ட்லயே நம்ம கவு சாப்பிடுறத தசை போடுறதுன்னு அது அப்படியே மறுபடியும் கொண்டு நம்ம மைண்டுக்குள்ளேயே நம்ம ஆர்கியூ பண்றது, அது மனனம். ரைட். இப்ப மனனம் தான் பண்ணிட்டு இருக்கோம், ரைட்? அரோவா பிரம்மனா அப்படின்னு. சோ அந்த மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறவர், அதாவது ஸ்மரணம் ஆன் மை பர்சனல் ஃபார்ம் அண்ட் வர்ஷிப்பிங் த லார்ட் வித் கிரேட் ஃபெய்த் ரொம்ப ஈஸி அப்படின்றது சொல்றாரு. ஏன்னா அதுதான் மோஸ்ட் பர்ஃபெக்ட். ஏன்னா அது என்டவுட் வித் ஃபெய்த், அதாவது டோட்டல் ஸ்ரத்தையோட பண்றது. அதனால ஐ கன்சிடர் த மைண்ட்ஸ், அதாவது சன் ஆஃப் தேவிக்கு பாத்தீங்கன்னா
ஒருத்தர் ஒரு சப்ளை பண்ணாங்களாம். என்ன பண்ணாருன்னா, பிரம்மா என்ன கொண்டு வந்து கொடுத்தாரு கிருஷ்ணர் பிறந்ததுக்கு? ஞாபகம் இல்லையா? யாருமே கிஃப்ட் எல்லாம் எடுத்துன்னு போக மாட்டீங்களா பிறந்தா யாருக்காவது? ஓகே, இதுதான் ஹோம்ஒர்க். பிரம்மா ஒண்ணு கொண்டு வந்தாரு, என்னன்னு பாருங்க. சிவா ஒண்ணு கொண்டு வந்தாரு, என்ன கிஃப்ட்னு இந்த வாரம் ஃபுல்லா திங்க் பண்ணிட்டு அடுத்த டியூஸ்டே கொஸ்டின். ஓகே, ஹூ இஸ் த பெஸ்ட் அப்படின்னு கேட்கா ஸ்ரீலா பிரபுபாத் கிளியரா சொல்றாரு, கான்சென்ட்ரேட்ஸ் த மைண்ட் ஸ்மரணம் ஆன் த பர்சனல் ஃபார்ம். அதை தான் பரீட்சித் மகாராஜ் பண்ணாரு. அவர் வயதுல பாத்துட்டாரு பர்சனல் ஃபார்ம். ஸோ ஹி இஸ் ஒன்லி திங்கிங், ஸ்மரணம் தான் பண்றாரு. அவர் மனநம் தேவையில்லை, அவர் ரொம்ப கிளியர். அவர் இந்த ஃபார்ம் இப்படிதான் இருந்துச்சு, கண் எதிரில் வந்தாச்சு, இஸ் ஜஸ்ட் ஃபிக்ஸ்ட். அதே தான் அவர் ரிமெம்பரிங் அகெயின் அண்ட் அகெயின் இஸ் ஸ்மரணம். டவுட்டே இல்லாம ரிமெம்பரிங் இஸ் ஸ்மரணம். டவுட்ல 4 ஹேண்டா 2 ஹேண்டா அவர் நான் கான்டெம்ப்ளேட் பண்ணி கொஸ்டின் பண்றது மனநம், ரைட்? ஸோ இப்போ கிளாஸ் அடிச்சு கூட போய் நீங்க கான்டெம்ப்ளேட்டிங் சொன்னாங்களே அப்படின்னு அனலைஸ் பண்ணீங்கன்னா இட் இஸ் மனநம். தப்பானா தப்பே இல்லை. ஒரு குருவோ ஒரு டீச்சரோ சொல்லி கொடுத்தா யூ மஸ்ட் அனலைஸ். இதுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள் என் பொண்ணு தான் சொல்வேன். நான் ஆப்போசிட். இது வந்து ஸ்பிரிச்சுவலா இல்லை. கிளாஸ்ல வந்து ஒரு லெசன் எடுத்தாங்கன்னா வரும், பார்ப்பேன், 1 மினிட் மனநம் திங்க் பண்ண எப்படின்னு அதை அப்படியே விட்டுருவேன். சரி, ஓகே, ஏதோ டீச்சர் சொல்லியிருக்காங்க, போய் எக்ஸாம் எழுதி முடிச்சிடலாம். என் பொண்ணை வந்து H2O இருந்தே எனக்கு இந்த ப்ராப்ளம். கெமிஸ்ட்ரி 8வது ஸ்டாண்டர்ட்ல ஆரம்பிச்சு 6வது ஸ்டாண்டர்ட்ல ஹவு அப்படின்னா H2O கொண்டி ரொம்ப ஈஸி எனக்கு தெரியும், அது கொண்டி தான் தெரியும். 2 molecules of hydrogen plus 1 molecule of oxygen is equal to water. வெரி சிம்பிள், வெரி நைஸ் மம்மி, வெரி இன்டெலிஜென்ட். 8th ஸ்டாண்டர்ட்ல வந்து எல்லா ஃபார்முலாக்கும் எப்படின்னு கேட்க ஆரம்பிச்சா. இந்த ஸ்டைல்ல நீ பேசல, நீ கொஞ்சம் டீசெண்டா பேசுவேன், என்னோட ஸ்டைல் அது. ஆனா இதுவே 8வது கிளாஸ்ல வந்து எப்படி இந்த ஈக்குவேஷன் வந்துச்சு அப்படின்னா, இவளை வந்து சால்வ் பண்ணுமே. நான் போய் டீச்சர் கிட்ட கேட்டா டீச்சர் என்ன சொன்னாங்கன்னா, டோன்ட் வரி, இதெல்லாம் வந்து நான் வந்து டிகிரியில கூட இல்ல, MSc கெமிஸ்ட்ரியில தான் வந்து சொன்னேம்மா, இதெல்லாம் தேவையில்லை, பட் ஐ வாண்ட் டு நோ ஹவு அப்படின்னா. இந்த ஹவுக்கு கேள்வி எனக்கு கெமிஸ்ட்ரியிலேயே தெரியல, கெமிஸ்ட்ரியில ஒண்டி தெரியல, இல்ல ஸ்பிரிச்சுவலியும் தெரியல வச்சுக்கோங்க. அதனாலதான் இங்க வந்து அதுக்கப்புறம் சொரிஞ்சு இப்ப உட்காந்து படிச்சு, ஓகே இப்பெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா ஏதோ எனக்கு தெரிஞ்சதை புரிஞ்சுக்கிட்டு இப்ப சொல்றேன். என் பொண்ணு சொன்ன மாதிரி அதை படிச்சு முடிச்சுட்டு போயிடுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா எப்படி அப்படின்னு கேட்கிறவங்க வந்து, அந்த ஃபீலிங் இருக்கிறவங்க வந்து தே ஆர் மோர் இன்டு மனநம். தே வில் ஆல்வேஸ் கொஸ்டின், விச் இஸ் நாட் ராங். வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, வி ஆர் இன்க்விசிட்டிவ். நம்ம பார்த்திருக்கோம்ல, அவர் என்ன சொல்ற, அர்த்தாச்சி ஜிக்னாஷு ஞானி. அர்த்தான்றவங்க வந்து எனக்கு வந்து பிரச்சனை அப்படின்னு ஆண்டவன் கிட்ட போறவங்க. அர்த்தாத்தின்றவங்க வந்து என்னன்னா, எனக்கு வந்து சொத்து வேணும்னு போறவங்க. இங்க 2 பேரும் அவங்களோட பர்பஸ் வந்துச்சுன்னா நிறுத்திடுவாங்க. there is a possibility they may go back to the routine. ஆனா ஜிக்னாஷு வந்து அப்படி இல்லை. அவர் வந்து கியூரியாசிட்டி, they want to know about the Lord. நம்ம எல்லாருமே வந்து நம்மளுக்கு இருக்கிற ஃப்ரீடம், இட்ஸ் a free religion. எதுக்கு சொல்றோம்னா, நீ சண்டே போக மாட்டியா கோயிலுக்கு? சேச்சே, மனசுக்குள்ளேயே எனக்கு சாமி இருக்காரு, அதே கும்பிடுவேன், இதே கோட் பண்ணிட்டு நான் கோயிலுக்கு போக மாட்டேன்னு சொல்லாதீங்க. பேசிக்கலி we have that right. ஏன்னா நம்மளுக்கு அந்த என்ஃபோர்ஸ்ட் ரிலிஜன் இல்லை. ஏன்னா we also have the right to question. இது நம்ம இல்ல, ஆச்சாரியால இருந்து வந்திருக்காங்க. நம்ம வந்து சந்தேகம் இருந்தா தாராளமா கேட்கலாம். இது கெமிஸ்ட்ரியில இல்ல, ஸ்பிரிச்சுவாலிட்டியும். அண்ட் கேட்கணும், அப்பதான் நமக்கு கிளாரிட்டி வரும். அப்பதான் நம்ம ஞானி ஆகும். ஞானியா இல்ல, பக்த ஞானி. we will have clarity. அததான் இவரும் கேட்கிறாரு. அர்ஜுனர் பாத்தீங்கன்னா டைரக்டா கேட்கிறாரு, எப்படி சொல்லு, how do I know whom should I worship அப்படின்னு கேட்கிறாரு. so everything done for Krishna. so அது வந்து மெட்டீரியல் ஆகாது, அது ஸ்பிரிச்சுவல் ஆகுது அப்படின்னு ஸ்ரீலா பிரபாத் சொல்றாரு. இதுதான் ரிலேஷன்ஷிப், ரைட்? கான்ஸ்டன்டா ரிலேஷன்ஷிப் வித் காட் இஸ் பை ஆக்டிங். பரய ஸ்ரத்தா அப்படின்னா பியாண்ட் த மோட்ஸ். நம்ம வந்து 3 மோட்ஸ்ல அஃபெக்ட் ஆகும். பௌதிகத்துல எல்லாருக்குமே வரும். கோவம் எல்லாமே வந்து மோட் ஆஃப் ரஜஸ், ரைட்? ரஜோகுணம். அண்ட் சாத்விக குணம்னா எவன் கத்தினாலும் ஐ வில் நாட் ரியாக்ட்னா நம்ம இங்க சொல்லணும் சொர்ணேட்ட இல்ல, இக்னோரன்ஸ்ல இருந்தாலும் சொர்ணேட்டா இருப்பாங்க. ஏன்னா அவங்க தண்ணி போட்டு படுத்திருப்பாங்க, என்ன ஆகுதுன்னு நடக்காது. ஸோ 2மே ரியாக்ஷன் ஒரே மாதிரி இருக்கும். அவங்க வாயை திறந்து பேசினா தெரிஞ்சிடும் இவன் புத்திசாலியா இல்ல அவன் வந்து முட்டாள் வந்து வாயை திறக்காம இருக்கானான்றது அவங்க வாய் திறந்தா தெரியும் அப்படின்வாங்க. ஸோ அந்த கான்செப்ட் படி பார்த்தா நம்ம என்ன ஆகுது, மோட் ஆஃப் குட்னஸ்ன்றது வந்து நம்ம எப்பவுமே இருக்கணும்னு. அதனால இது வந்து இன்ஃபீரியர். பக்தி யோகா தான் சுப்பீரியர். அருவ பிரம்மனை வர்ஷிப் பண்ணா இட்ஸ் இன்ஃபீரியர் கான்செப்ட். ஏன்னா நம்மளால ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஸ்வரூபா இஸ் ஆல்வேஸ் இன்ஃபீரியர் இன் த இம்பர்சனல். ஏன்னா லார்டோட வசம் நான் சொல்லல. ஏன்னா அவங்களோட சஃபரிங் அவங்களால ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அண்ட் பௌனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவாமாம் பிரபத்தே வாசுதேவம் சர்வமிதி சம் ஆத்மா சதுர்லபன்னு பகவத்கீதால சொல்லியிருக்காரு. பாகவதம்ல வதந்தி தத்துவ வித்தஸ் தத்துவம் யஜ்ஞானம் அத்வயம் பிரம்மேதி பரமாத்மா ஏதி பகவான் இதி சப்தே. இருக்கிறதுலயே 3மே கரெக்ட் தான். ஆனா ஹையஸ்ட் ஃபார்ம் பகவான்ன்றத சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த பகவான்ல எல்லாமே அடங்கி இருக்கு.
அதை தெரிஞ்சுக்கிட்டு அவர் பக்தரை மீட் பண்ணாரானா ஈஸி, ரொம்ப ஈஸியா போயிடுவாரு. ஆனா பக்தரை மீட் பண்ணணுமே, மீட் பண்ணாலும் டெலீட் பண்ணிட்டு மறுபடியும் பக்தரை நினைக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஏன்னா ஒன் டைம் யூ ஹேவ் அன் இம்ப்ரெஷன், அந்த இம்ப்ரெஷன் போறது கஷ்டம். என்னோட ஹிந்தி மாதிரி, என்னோட ஹிந்தி இப்பவும் அராகுரா, ஏன்னா அது அராகுராவா கத்துக்கிட்டேன், அராகுராலேயே இருக்கு. ஓகே, ஆனா புதுசா ஒரு பாஷையை கத்துக்கிட்டா எனக்கு ஈஸியா கத்துக்க சான்ஸ் இருக்கு. ஏன்னா ஐ எம் ஸ்டார்டிங் ஃப்ரம் ஸ்கிராச், அதனால அது வர்றது ஈஸி. என்ன மாதாஜி ஸ்லோகம் எல்லாம் கரெக்டா சொல்றீங்களே, ஹிந்தில ஒரு லைன் சொல்ல முடியல, ஏன்னா ஸ்லோகம் எப்பவுமே தெரியாது, இப்பதான் நம்ம மைண்ட்ல ஏறுது, அதனால அது கரெக்டா வருது. ஆனா ஹிந்தி ரொம்ப அராகுரா இருக்கு, ஏன்னா சின்ன வயசுல இருந்து அராகுராவை கத்துக்கிட்டு அராகுராவே மைண்ட்ல இருக்கு, கடைசி வரைக்கும் அராகுரா தான் இருக்க போகுது, ஏன்னா வைப் பண்ண முடியும். ஆனா இதுவே ஒரு நல்ல ஹிந்தி டீச்சர் வந்து என்ன உட்காந்து 2 தலையில தட்டு பாரு அப்படின்னா there's a possibility நான் பெர்ஃபெக்டா இருக்குது. அதே மாதிரிதான் இம்பர்சனலிஸ்ட் அராகுராவா கத்துக்கிட்டதால அவங்களுக்கு க்ளீன் ஆகாது மைண்ட், அது ஆறுது கஷ்டம் அப்படின்னு. 3 and flow ஸ்லோகா யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. 3 and 4. ஹரே கிருஷ்ணா வாசிக்குவா மாதாஜி? வாசிக்க மாதாஜி. ये त्वक्षरमनिर्देश्यं मद्यम् अव्यक्तं पर्युपासते सर्वत्र गमचिन्तय च कूटस्थमचलं ध्रुवम्. फोर्थ श्लोका सन्नियेन्द्रियग्रामं सर्वत्र समबुद्धयः ते प्राप्नुवन्ति मामेव सर्वभूतहिते रताः. हरे कृष्ण माताजी. Translation. Translation number 3, third and fourth together தான் இருக்கு மாதாஜி. ஆனால் தோற்றம் அளிக்காததும் புலன் உணர்வுக்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றம் இல்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லாரிடமும் சம நோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பௌனாம் ஜென்மனாம் கடைசியில வந்து சேர்ந்துருவாங்க. இவ்வளவு போயிட்டு அது பேசிக்கலி இப்படி தொடலாமா முட்டை, இப்படி தொடலாமான்றதா வெரி சிம்பிள் கான்செப்ட். வாட் ஆர் த ரூட்? ஸ்மார்ட்டா இருந்தா இல்ல எனக்கு எப்படி பண்றது தெரியாது, இருக்கிற செடி ஃபுல்லா மாற்றம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மேல செடி மேல ஏறி தலையில இருந்து வாட்டர், குட்டி பிளான்டா இருந்தா மேல இருந்து ஊத்தலாம், இல்லைன்னா பெரிய பிளான்டானா மதியம் செடி மேல எல்லாம் ஏறி நம்ம ஊத்தணும். ஸோ சிம்பிள் லாஜிக். ஸோ எது ஈஸி அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். வர்ஷிப் ஆத்மா, அதாவது அந்த ஆத்மான்றது இன்டைரக்ட் ப்ராசஸ், ரைட்? அதனால இம்பர்சனல்ஸ் ஆல்சோ அட்டைன் பண்ணுவாங்க, ஆனா நிறைய பர்த்துக்கு அப்புறம் தான் பண்ணுவாங்க. ஏன்னா ஹவு டு தே டூ த ப்ராசஸ், அவங்க ஃபர்ஸ்ட் மனசை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அப்படி எப்படி பண்ணுவாங்கன்றது வெரி பியூட்டிஃபுல்லி எக்ஸ்பிளைன் ப்ராசஸ். இன்டைரக்ட்ல அவங்க வந்து எல்லாருக்கும் சேவை செய்வாங்க. தே வில் என்கேஜ் இன் வெல்ஃபேர் ஆஃப் த பீப்புள். பர்ஃபெக்ட் ரியலைசேஷன் வராது, ரைட்? பட் ஸ்டில் தே வில் ட்ரை. அவங்களோட செல்ஃப் டிசிப்ளின்ல பண்ணுவாங்க. செல்ஃப்ல உண்டி பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம். ஒரு ஸ்கூலுக்கு அனுப்பாம குழந்தைய வீட்டுல உட்கார வச்சு நீயே படிச்சு நீயே எழுதணும்னா ஸ்டில் த சைல்ட் கேன் டூ, இல்லைன்னு சொல்லலாம், ஆனா இட்ஸ் வெரி டிஃபிகல்ட். நீங்க ஹோம் ஸ்கூலிங்கன்னா ஹோம் ஸ்கூலிங்கும் ஸ்கூல் தான், அது கவுண்ட் நான் சொல்ல. தனியா ஒரு ரூம்ல குழந்தைய போட்டு புக்கை வச்சு படி அப்படின்னா இட்ஸ் வெரி டிஃபிகல்ட். அதனால நிறைய பெனன்ஸ் பண்ணி ஃபுல்லா சரண்டர் ஆறது டிஃப்ரெண்டான ஒரு சிச்சுவேஷன். அக்ஷரம் என்றது வந்து ஓம் என்ற அக்ஷரம் வந்து பகவான், அதாவது டேக் ஆத்மா டு பி பகவான், அப்படி ஸ்லோவா பண்றாங்க. அதனால தே ஒன்லி வர்ஷிப் த அந்த அக்ஷரம் அண்ட் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க போறாங்க. இந்த ஐடியா என்ன இங்க கனெக்ட் ஆகுது அப்படின்னா, கன்க்ளூஷன் வந்து இம்பாசிபிள் டு டிஃபைன் த வேர்ட்ஸ். எப்படின்னா தேவாவா மான்னா பாடிலி டெசிக்னேஷன்ல அட்டாக் ஆயிருப்பாங்க. நம்ம பாடியில இருந்து டிஃப்ரெண்ட் பண்ற ஃபீலிங் அவங்களுக்கு வந்துடும். ஆனா பாடி சென்ஸ் பிராணா இதெல்லாம் ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆனதால தே வெரி கன்ஃபியூஸ்ட். அதாவது லாஜிக்கல் அனாலிசிஸ்ல அவங்களால தே கேன் நாட் ஃபைண்ட் அச்சிந்தா. இட் இஸ் வெரி டிஃபிகல்ட். ஏன்னா ஸ்ருதி மூலமா தெரிஞ்சுக்கிறது நம்ம வந்து லாஜிக் மூலமா கண்டுபிடிக்கணும்னா ரொம்ப டிஃபிகல்ட். அண்ட் அட் டைம்ஸ் வந்து இட்ஸ் வெரி லிமிடெட். ஏன்னா என்ஜாய்மெண்ட் கூட அவங்களுக்கு லிமிடெட் ஆயிடும். என்ஜாய்மெண்ட்டே இல்லை வச்சுக்கலாம் அவங்களுக்கு. வர்ச்சுவலி தே ஹேவ் நோ என்ஜாய்மெண்ட். நம்மளாம் நிறைய என்ஜாய்மெண்ட், பிரசாதம் பண்ணுவோம், நல்லா சாப்பிடுவோம். இன்னைக்கு காலையில எங்க அம்மா கேட்டுட்டு இருந்தாங்க, எல்லாம் ஏகாதசி ஃபாஸ்டிங்ன்றாங்க, ஆனா நல்லா தானே எல்லாரும் சாப்பிடுறாங்க. எஸ், நம்ம ஸ்பெஷாலிட்டி அதான், ரைட்? நம்ம வந்து ஏகாதசி நாள்ல கூட நம்ம பிரசாதம் சாப்பிடுவோம். அதனால நம்ம வந்து என்ஜாய் பண்ணி தான் பண்றோம். ஃப்ரூட் ஆனாலும் என்ஜாய் பண்றோம், இல்லை? வி ஆர் ஈட்டிங் eternally fixed, right, in the Paramatma, who's a soul center, which is easy to focus on a form. பரமாத்மா ஃபோக்கஸ் இஸ் செகண்ட் ரியலைசேஷன். பட் அதுவும் வந்து ஒரு ஃபார்ம்ல ஃபோக்கஸ் பண்ணி கடைசி வரைக்கும் அந்த ஃபார்ம் தான் அடையணும்னு நினைச்சா தப்பு இல்லை. யூ வில் ரீச் வைகுண்டா.
ஆனா அந்த ஃபார்மை ஃபோக்கஸா வச்சுட்டு அதுக்கப்புறம் ஷிஃப்ட் ஆகுது எனர்ஜிக்குன்னா தென் இட்ஸ் பிகமிங் டிஃபிகல்ட். ஸோ அவங்க கூட பாத்தீங்கன்னா பரமாத்மா தான் கான்சென்ட்ரேஷனுக்கு ட்ரை பண்றாங்க ஃபர்ஸ்ட். அந்த ப்ராசஸ்க்கு எண்டு வந்தும் பரமாத்மாவா இருந்தா இட் இஸ் ஸ்டில் அ குட் ஃபீச்சர். ஆஃப்டர் அட்டைனிங் ரியலைசேஷன் அது அரைன் பண்ணிட்டு இது வருது, ரொம்ப இங்கிலீஷ் வருது, இங்கிலீஷ் கிளாஸ் எல்லாம் எடுத்துட்டு வரதால நான் ஃபுல்லா தமிழ் மெயின்டைன் பண்ணுவேன். ஸோ இந்த இம்பர்சனல் ஃபார்ம் அப்படின்னு ராமானுஜாச்சாரியா என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து அந்த இம்பர்சனல் ஃபார்ம்ல வந்தா அவங்களும் வருவாங்க என்கிட்ட, கிருஷ்ணர் கேரண்டி கொடுக்குறாங்க. ஏன்னா இவென்ச்சுவலி அதுவும் கஷ்டமான ப்ராசஸ் இல்லையா, அந்த ப்ராசஸ் வில் டேக் லாங் டைம். ஏன்னா அவங்க அதுக்கப்புறம் அவங்க தான்றதை புரிஞ்சுக்கிறாங்க, சம்சாரத்துல இருந்து ஆல்ரெடி விடுபட்டுட்டாங்க, அதனாலதான் அவங்க அங்க போறாங்க. பட் அது வந்து ரொம்ப கஷ்டமான ஸ்டேட் ஆஃப் மைண்ட், இட் இஸ் நாட் அன் ஈஸி ப்ராசஸ்ன்றதுதான் அவரு சொல்றாரு. அப்படி வந்தவங்களும் என்ன வந்து ரீச் பண்ணுவாங்க, ஸ்ரீதர் சுவாமி அதான் சொல்றாங்க. ஆனா என்னன்னா இந்த ரெண்டுல ஈஸிய ஃபார்ம் வந்து டு ஃபோக்கஸ் ஆன் தெம்செல்ஸ், அதுதான் ஈஸி அப்படின்றத அவர் அங்க ரொம்ப ஈஸியா சொல்றாரு அப்படின்றத தரணும். அதுதான் 5th ஸ்லோகால சொல்றாங்க, கிளேஷோ திகதரஸ்தேஷாம் ஜெகத் அவ்யக்த மூர்த்தினாம். ஏன்னா கிளேஷோ திகதரஸ்தேஷாம் அப்படின்றது வந்து இட்ஸ் த மோஸ்ட் டிஃபைட். கிளேஷோ திகதரஸ்தேஷாம் ஆனா ரொம்ப அவ்யக்த மூர்த்தினாம், அவ்யக்தாஹி கதிர் துக்கம் தேக பத்வீர் அவாப்ஷசி. அப்படி ரொம்ப கஷ்டமான பாத்து, ரைட்? கதிர் துக்கம் வெரி டிஃபிகல்ட், இட் இஸ் நாட் அன் ஈஸி பாத் டு ஃபாலோ அப்படின்னு சொல்றாங்க. பாத் ஆஃப் தி இம்பர்சனலிஸ்ட் வந்து வெரி ட்ரம்பிள்சம், வெரி டிஃபிகல்ட். ஏன்னா 2 ஃபார்ம் நம்ம பார்த்திருக்கோம், பக்த யோகி அண்ட் ஞான யோகி. ஞான யோகி வந்து இந்த அன்மேனிஃபெஸ்டடா ஃபாலோ பண்றாங்க, இதுதான் ப்ராசஸ், இட் இஸ் வெரி ட்ரபிள்சம் அப்படின்னு. ஆனா பக்தியோட ப்ராசஸ் ரொம்ப ஈஸி. என்ன பண்ணணும், ஸ்ரவணம் கீர்த்தனம் எல்லாமே ஈஸி. ஸ்ரவணம் கேளுங்க, கீர்த்தனம் பேசுங்க, பாடணும்லாம் இல்லை, பாடணும்னா எனக்கு டிஃபிகல்ட், அதனால ஈஸி, பாடுங்க, வேண்டாம் பேசுங்க, ஜபா சொல்லுங்க, லவுடா சொன்னா அதுதான் கீர்த்தனம். விஷ்ணு ஸ்மரணமாகி கண்ணை மூடிட்டு ப்ளூ கலர் ஃபார்ம் ரொம்ப லாங்லைஸ், ரைட்? பாத சேவனம் ரொம்ப ஈஸி. பாத சேவனம்னா அதுக்கு நீங்க ஊரா ஒரு கோயில் போனா பாத சேவனம், ரைட்? எல்லாமே அர்ச்சனம், அர்ச்சனை பண்றது, தாசியம், தாசியம்னா சேவை செய்யறது, எல்லாமே ரொம்ப ஈஸி. ரைட்? ஓவரால் ப்ராசஸ் ஆஃப் பக்தி யோகா இஸ் எக்ஸ்ட்ரீம்லி ஈஸி அண்ட் டைரக்ட் சர்வீஸ் டு லார்ட் இஸ் வெரி வெரி ஈஸி அப்படின்றது. அதனால வந்து பிராக்டிஸ் ஆஃப் இம்பர்சனல் எடுத்தீங்கன்னா இது வந்து படிக்கணும், வேதங்கள் படிக்கணும். நான் இந்த மாதிரி பகவத்கீதா ஒரு தடவை படிச்சது இல்லை, எல்லாமே உபனிஷத்துக்கள் படிக்கணும், சான்ஸ்கிரிட் லாங்குவேஜ் கத்துக்கணும். இதெல்லாம் நினைச்சு பாருங்க, நம்ம ஒரு ஸ்லோகாத்துக்கே தக்க முக்கா அவங்க பண்ணணும். அப்படி இருந்தும் பார்ஷியலா தான் அவங்க ரியலைஸ் பண்றாங்க. என்னன்னா சத் ஃபீச்சர் ஒண்டிதான் ரியலைஸ் பண்ணுவாங்க ஞான யோகால, அஷ்டாங்க யோகால சித்தம் ரியலைஸ் பண்ணுவாங்க, பரமாத்மா ஃபீச்சர். ஸோ சத் அண்ட் சித் தான் மேக்சிமம் பண்ண முடியும். யோகி வந்து அப்படி இருக்காங்க. ஆனா பக்தி யோகா டைரக்ட்லி வந்து சச்சித் ஆனந்தா ஃபீச்சர். இங்கதான் வந்து பிரம்மசூத்ராலையும் டிஃபர் ஆகும். என்னன்னா ஆத்மான்றது என்னன்னா மேக்சிமம் ஆனந்தம், அனந்தம் ஆனந்தம் ரீச் பண்ணாங்கன்னா அன்லிமிட்டெட் பிளிஸ் ஹாப்பினஸ் மனிதனால அச்சீவ் பண்ண முடியாது. சச்சிதா ஆனந்தம் இருக்கிறவங்க பிரம்மன் should be higher பிரம்மன், who's பரபிரம்மன், who's பரமாத்மா அப்படின்னு கன்க்ளூட் பண்றாங்க. சோ அந்த பக்தி யோகா இஸ் சச் அ சிம்பிள் ப்ராசஸ். இதுல ரிஸ்கே இல்லை. என்ன ரிஸ்க்? நான் சாண்டி பிரசாதம் பண்ணேன் மாதாஜி, எனக்கு பக்தியே இல்லை, ஆனா சாப்பிட்டீங்களா? ஆமா. ஸ்டமக் ஃபுல் ஆயிடுச்சா? எஸ். ஸோ டிஃபிகல்ட்டி இல்லை. ஸோ ஒன் வாண்ட்ஸ் டு இக்னோர் டிவோஷனல் சர்வீஸ், ஆட்டோமேட்டிக்கா என்னன்னா ஏத்திஸ்ட் ஆவாங்க, நோ ப்ராப்ளம். ஆனா ப்ராப்ளம் என்னன்னா டிவோஷனல் சர்வீஸா போனா ஈஸியான ப்ராசஸ். ஏன்னா நானே அகம் பிரம்மாஸ்மின்னு போனா அந்த சான்ஸ் ஆஃப் பிகமிங் ஏத்திஸ்ட் இஸ் ஹையர். ஏன்னா எனக்கு ஃபெயிலியர் வரும், ஐ கெட் ஃப்ரஸ்ட்ரேட்டட். நானே சொந்தமா படிக்கிறேன்னா தப்பே இல்லை, ஆனா படிச்சேன்னா ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுவேன். இதுலயும் அதே ரூல் தான், எக்ஸாமே தான், டிஃபரன்ஸே இல்லை. ஸோ பெஸ்ட் சொல்யூஷன் என்னன்னா கிருஷ்ணா கான்சியஸ் கிளாஸஸ் இஸ் ஈஸி. ஃபுல்லி எங்கேஜ் ஆகும், மைண்டை கண்ட்ரோல் பண்ணுமா, ஜபம் பண்ணிடு, சிம்பிள். ஸோ இஃப் ஒன் வாண்ட்ஸ் டு இக்னோர் டிவோஷனல் சர்வீஸ் தெர் இஸ் ஆல்வேஸ் அ டேஞ்சர் அப்படின்னு சொல்றாங்க. பாத் ஆஃப் இம்பர்சனல்ஸ் நம்ம பார்த்தோம். நிர்குணா சகுணான்ற 2 கான்செப்ட் இங்க வரும், அதனாலதான் நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணேன். நிர்குணான்றதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நோ மெட்டீரியல் மோட்ஸ்ன்றதான் ஃபாலோ பண்ணும். ஆனா குணம் ஆனா குவாலிட்டி, ரைட்? குவாலிட்டியே இல்லைன்னு சொல்லி நம்ம கும்பிடல. நம்ம எல்லாம் வந்து we believe in சகுணா வர்ஷிப் தான். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சகுணா அப்படின்னா வர்ஷிப்பிங் த லார்ட் இன் அ மெட்டீரியல் ஃபார்ம் பட் நாட் இன் மெட்டீரியல் குவான்டிட்டிஸ். மெட்டீரியல் ஃபார்ம்ல இருக்காது, ரைட்? அச்ச விக்கிரகா பண்ணா அதெல்லாம் ஃபார்ம் தான் மெட்டீரியல். ஏன்னா பாத்தீங்கன்னா ஸ்டோன் மெட்டீரியல், வுட் மெட்டீரியல், மைண்ட் மாத்தாஜி ஏன்னா அதுவும் மெட்டீரியல் தான், சட்டில் மெட்டீரியல் தான் மைண்ட் அது, ரைட்? நம்ம பார்த்தோம்னா ஜுவல்லரி அதுவும் மெட்டீரியல், சாண்டும் மெட்டீரியல், நம்ம எது எடுத்தாலும் பெயிண்டிங் அதுவும் மெட்டீரியல், ரைட்? ஸ்டோன்ஸ் ஜுவல்லரி எல்லாமே மெட்டீரியல் தான் வரும். இட் இஸ் நம்ம மெட்டல்ன்றதும் மெட்டீரியல், எல்லாமே மெட்டீரியல். ஆனா ஃபார்ம் வந்து இப்ப வந்து எப்படின்னா போஸ்ட் பாக்ஸ் எக்ஸாம்பிளா கொடுக்குறாங்க. லோக்கல் போஸ்ட் பாக்ஸ்ல நம்ம போட்டோம்னா போஸ்ட் வந்து போயிடும்,
எங்க போகணுமோ சிஎம்க்கு பிஎம்க்கு எங்க வேணா டெல்லி, ஆக்ரா, ஆந்திரா எங்க வேணா போகும். அது வந்து ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி. அதே மாதிரி போஸ்ட் பாக்ஸ் இஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் த மெயின் பாக்ஸ்ன்ற மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போய் போட வேண்டாம் நம்ம பாக்ஸ், வெறும் போஸ்ட் பாக்ஸ் மாதிரி நம்ம டிடி இஸ் அ ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் த லார்ட். இட் இஸ் ஆல்சோ அன் அவதார் ஆஃப் த லார்ட். அதனால டிடியை கும்பிட்டோம்னா டைரக்டா அங்க இருக்கிற கோலோகா பிருந்தாவன்ல இருக்கிற கிருஷ்ணருக்கு அருள் சேர்ந்துடும். எப்படி ஏன்னா போஸ்ட் பாக்ஸ் எப்படி போகுதோ அதே ப்ராசஸ் தான். லார்ட் இஸ் ஆம்னி பிரசன்ட் அப்படியே சுத்தி எனர்ஜியை கும்பிட்டோம்னா ஒர்க் அவுட் ஆகுது. அர்ச்ச விக்கிரா ஃபார்ம்ல கும்பிட்டாதான் நம்மளுக்கு வரும். அதனால டெய்டி வந்து இஸ் அர்ச்ச விக்கிரா இஸ் இன்கார்னேஷன் ஆஃப் லார்ட். மெடிடேஷன் ஆஃப் ஃபார்ம்லெஸ் டிஃபிகல்ட், இது ஈஸி. அன்மேனிஃபெஸ்டேஷனா மைண்டை கண்ட்ரோல் பண்ணும். இது மைண்டை ரீஃபோக்கஸ் பண்றோம் டெய்டியில. பிரம்மன்ன்றத உபனிஷத் சான்ஸ்கிரிட் எல்லாம் படிச்சு புரிஞ்சுக்கணும். இதுல வந்து அதெல்லாம் இல்ல, பண்ணிட்டே இருக்க போறோம் சாண்டிங். எனக்கு 10th ஃபெயில் இல்லை, நான் எல்கேஜி ஃபெயிலா இருந்தா கூட பண்ணலாம் சாண்டிங். போனஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் இதெல்லாம் பண்ணணும். ஸ்ரவணம் இதெல்லாம் ரொம்ப ஈஸி. படிப்பே தெரியலனாலும் ஏபிசிடியே தெரியலனாலும் கேட்கலாம். கரெக்டா? ஹரே கிருஷ்ணான்ற வார்த்தையை கேட்கலாம். லாங் ப்ராக்டிஸ் வந்து இட்ஸ் டிஃபிகல்ட், ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடும். இது வந்து கம்ப்ளீட்லி நேச்சுரல் நம்மளுக்கு. ஏன்னா சாப்பிடுறோம் பிரசாதம், ரொம்ப ஈஸி இல்ல. அங்க ரொம்ப ட்ரபிள்ஸ். ஏன்னா ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ் ஆங்க, இங்க ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு. டிபெண்ட்ஸ் ஆன் மை ஓன் எண்டிவர். இங்க வந்து என்னன்னா என்னோட எண்டிவர் இல்ல, இது வந்து என்னன்னா இட் இஸ் எண்டிவர் ஆஃப் த லார்ட். மாயாவோட சண்டை போடுறது கஷ்டம். தேவி ஏஷா குணமயி மயமமாயா துரத்தியா மாமேவாயா பிரபத்தியந்தே மாயா மேதா தரந்தித்தே. எனிவே வி வில் ஃபாலோ த லார்ட். எப்படின்னா லார்டோட புக்ல கொடுத்துற சாஸ்திரங்களை வச்சு ஃபாலோ பண்ணா கிருஷ்ணரை, இல்லைன்னா மாயா. மாயா இஸ் ஆல்சோ எனர்ஜி ஆஃப் காட். நான் சொன்னேன் லெஃப்ட் சைட்ல ஓட்டுறது, ரைட் சைட்ல ஓட்டுறது, எதை ஃபாலோ பண்ணணும்ன்றது நம்ம இஷ்டம். ஆனா எப்படி இருந்தாலும் வி வில் ஃபாலோ லார்ட். நிர்குணானா குவாலிட்டியே இல்லை, சகுணானா வித் குவாலிட்டி, வித் ஃபார்ம். அதனால அது வந்து இன்கன்சீவபிள். இது வந்து இன்கன்சீவபிள் எனர்ஜி தான், ஆனா அதை பொசஸ் பண்றவர் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இது வந்து எல்லா இடத்துலயும் இருக்காரு, கரெக்ட். எல்லா இடத்துலயும் இருக்காது, ஆனா ஆண்டவன் மனசுலயும் இருக்காரு, பரமாத்மாவா அர்ச்ச விக்கிரகாவும் இருக்காருன்னு புரிஞ்சுக்கிறது. அதனால இதை வந்து நம்ம பார்க்கணும் எப்பவுமே. இது வந்து இவர் வந்து பகவான் அப்படின்னா 6 ஒப்புலன்ஸ். 6 ஒப்புலன்ஸ்னா என்ன என்ன அந்த 6 ஒப்புலன்ஸ்? முழுமையான அறிவு, செல்வம், வலிமை, புகழ், எல்லா புகழும், எல்லா அறிவும், எல்லா ஞானமும், எல்லா துறவும், எல்லா செல்வமும், ஆர்கனைசேஷன். ஸோ 6 ஃபீச்சர்ஸ் இருக்கு. 6 தானே இருக்கு அப்போ ஆண்டவனுக்கு 6 தான் இருக்கு. 6 தான் இருக்கு. 6ல எல்லாமே அடங்கி இருக்கு. அதுக்குதான் சொல்ல வந்தேன். 64 குவாலிட்டிஸ் ஆஃப் கிருஷ்ணா அண்ட் நாட் ஓன்லி 64, எல்லா உலகத்துல இருக்கிறது எல்லாமே பகவானில் அடங்கி இருக்கு. அதனால்தான் அவருக்கு 6 ஒப்புலன்ஸ் ஒன்லினா the 6 contains everything. சமரைஸ் பண்றோம் இல்லையா? நான் வந்து இந்த வீட்டுல இருக்கிற சாமானெல்லாம் நீ 6 கூறு போடு அப்படின்னா, வீட்டுல இருக்கிற சாமான் 6 சாமானா இல்ல, 6 கேட்டகரியில நம்ம போடுறோம். ரைட்? அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால ரியலைசிங் இஸ் தட் நாலேஜ் இஸ் பிளிஸ், பரம்பிரம்மன் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். பிரம்மன் அண்ட் பரமாத்மா ரியலைசேஷன் அப்படின்றத பார்க்கலாம். அந்த மைண்ட்ஸ் வந்து அட்டாச்ட் இன் த அன்மேனிஃபெஸ்டட் அன்றது இம்பர்சனல் ஃபீச்சர் ஆஃப் த லார்ட் வந்து எப்பவுமே ட்ரபிள்சம் பண்றதான் இங்க பாக்குறோம். அதுதான் சீலா பிரபுபாத் கிளியரா சொல்லியிருக்காரு. இந்த பார்த்தா இது ரொம்பவே கஷ்டமானது. பக்தி யோகா தான் சிம்பிள். இது ரொம்ப காலமா பிராக்டிஸ் பண்ணாலும் காலம் ஆக ஆக அது கஷ்டமாயிட்டே போகும். இது காலமா பிராக்டிஸ் பண்ணாலும் டைம் ஆக ஆக சிம்பிளிஃபைடா தான் இருக்கு ப்ராசஸ். ஏன்னா பக்தி யோகத்துக்கும் அந்த இம்பர்சனல் வொர்ஷிப்புக்கும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்கல்ல மாதாஜி. அதாவது பூனை வந்து தன்னோட பூனைக்குட்டியை தூக்கிட்டு போறது வந்து பக்தி யோகமாவும், மங்கி வந்து மங்கியுடைய சின்ன குட்டி வந்து மங்கியை பிடிச்சுக்கிட்டே அது போகணும். அதுதான் நம்ம இம்பர்சனல் இது அவங்களுடைய எஃபர்ட். அது குரங்கு குட்டியுடைய எஃபர்ட்ல தான் அது போகணும். ஆனா பக்தி யோகத்துல போனா கடவுளே நம்மளை வந்து வழி நடத்துவார் அப்படிங்கிறது அந்த பூனைக்குட்டியை தூக்கிட்டு போறதுக்கு அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் வாசிச்ச ஞாபகம் இருக்குது மாதாஜி. ஐ தாட் ஐ மஸ்ட் டெல் யூ ஹியர். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. அதேதான் எக்ஸ்டென்ஷன் தான் அச்சுதாவோட மீனிங். கிருஷ்ணர் அச்சுதா ஆனா ஸ்லிப்பா இருக்கும். ஸ்லிப் ஆகி அதுல நான் தான் எக்ஸ்பர்ட். பட்டர் ஃபிங்கர்ஸ் வாங்க, டக்கு டொக்குன்னு ஏதாவது தவறி கையில இருந்து விழுறது சுதா. அச்சுதானா நெவர் ஸ்லிப்ஸ். அதான் கிருஷ்ணர் வந்து நீங்க சொன்ன இதுக்கு எக்ஸ்டெண்ட் பண்றேன். அவர் பிடிச்சாருன்னா ஸ்லிப்பே ஆக மாட்டோம். அவ்வளோ ஒரு கிரிப், அவரு அவ்வளோ ஒரு கண்ட்ரோல். நான் இந்த வந்து நிறைய பேர் கேட்டாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூட்டர்ன் எடுக்கிறேன். நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஒன் மோர் ஃபார்ம் என்னன்னா தெரியாதமே இருக்காது. எந்த மோட்சம் ரொம்ப பிடிச்ச மோட்சம்? இந்த மோட்சம் ஆனா டேஷ் மோட்சம். ஒரு யானை, அது என்ன பேரு?
கதை எல்லாத்தையும் இருக்கும். கஜேந்திரன் சொல்றீங்களா மாதாஜி? எஸ், கஜேந்திர மோட்சம் மறக்கவே முடியாது. சின்ன குழந்தையா இருந்தா கூட புரிஞ்சிக்க முடியற ஒண்ணு கஜேந்திர மோட்சம். மத்த எல்லாருமே புரிஞ்சிக்க முடியாது. கஜேந்திர மோட்சம் குழந்தை கூட புரியும்னா, குழந்தைக்கு ஒண்டின்னு இல்ல, நம்மளுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். எலிஃபென்ட் வந்து கால்ல வந்து புடிச்சிட்டாரு குரோக்கடைல்ன்றது எல்லா வயசுலயுமே நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இது விஷ்ணு புராணத்துல இல்ல, பாகவதத்துல இருக்கு. ஆனா அப்ரிஷியேட் பண்ணாத ஆச்சாரியா இல்ல, அப்ரிஷியேட் பண்ணாத ஆழ்வாரும் இல்ல. ஏன்னா ஒரு யானையை போய் போய் காப்பாத்தினாரா அப்படின்னா, ஆமா, இதுதான் ப்ராப்ளம் கிருஷ்ணர் கிட்ட. என்ன ப்ராப்ளம்னா, ஒரு கிளாஸ்ல சொன்னேன், கிருஷ்ணருக்கு என் பொண்ணு கிட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன், கிருஷ்ணர் ஹாஸ் டாக் அப்படின்னா. ஏன்னா யாருமே சொல்ல மாட்டோம், நம்ம கண்ட்ரோல் பண்ணுவோம். ஏன்னா நம்மளுக்கு பிடிக்காது, நம்மளுக்கு ப்ரொமோஷன் பிடிக்காது யாருமே, ரைட்? அவர் நாயை கூட அப்படி பாத்துக்கிட்டாரா அப்படின்னு தெரியக்கூடாது. ஏன்னா தெரிஞ்சிச்சுன்னா நம்ம பொண்ணும் பையனும் கேட்பானே, பை மீ அ டாக், கிருஷ்ணா ஆல்சோ ஹாஸ் அ டாக். அதனால நம்ம அங்க கட் பண்ணிடுவோம், ரைட்? ஆனா உண்மையா பார்த்தா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் ஹாஸ் எவ்ரி திங். அவரு சகடாச்சுரான்றது வந்து ஒரு காட், அதை எட்டி உதைச்சாரா. அது எப்படி மாதாஜி 10 நாள்ல குழந்தை டச் பண்ணா எகிருது? சினிமால ஒரு ஹீரோ ஒருத்தனை போய் அடிச்சு 50 பேர் போய் மூளைக்கு விழுறாங்க, டிரான்ஸ்பார்மர்ல போய் உறிஞ்சு கரண்ட் எல்லாம் வருது, அப்படியே நெருப்பா வராங்க, அது ஓகேன்றச்சு. ஆண்டவனா இருக்கிற கிருஷ்ணர் கால் பட்டு சகடாச்சுரா, அதுல பாதி வந்து மிஸ்ஸிங்கா. சகட்டா இஸ் மிஸ்ஸிங் சகட்டான்னு ரிப்போர்ட் யாரும் கொடுக்கல, ஏன்னா சகட்டா இஸ் அ பேய். என்ன ஆச்சுன்னா, அவர் கொடுத்த கிக்ல வந்து நேரா வைகுண்டம் போயிடுச்சான் அந்த மிஸ்ஸிங் பார்ட்ஸ் எல்லாம். டவுட்டா இருந்தா நீங்க வைகுண்டம் போறச்சே நோட் பண்ணி வச்சுட்டு செக் பண்ணிட்டு எனக்கு அப்புறமா சொல்லுங்க, ஓகேயா மாதாஜி? நீங்க சொல்றத நான் நம்ப மாட்டேன், ஐ வில் வெரிஃபை அப்படின்னா எனக்கு கூட தெரியாது. ஆச்சாரியா சொல்றத நானும் சொல்றேன். நானும் போய் அவருடைய கால்பட்டு எத்தனதுனால கண்டிப்பா அவர் வந்து வைகுண்டம் போயிருப்பார் மாதாஜி. நீங்க சொல்றது கரெக்ட். எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு இருக்காங்க. தேங்க்யூ மாதாஜி. சந்தேகமா இருக்கிறவங்க எல்லாம் போய் வெரிஃபை பண்ணிக்கலாம். ஏன்னா நான் இப்பதான் சொன்னேன், மனநம், we can always go and clarify. நம்மளோட பியூட்டி அதான், நம்மளோட there is no compulsion, we can always verify, but to verify you should know. Are you willing to know? No ஆனா உனக்கு கெபாசிட்டி இல்லை. ஏன்னா நீ கேட்கறதுக்கே இஷ்டம் இல்லைன்னா அப்போ நீ எங்கே பனனம் பண்ணுவ வெரிஃபிகேஷன்? கேட்டீங்கன்னா தாராளமா வெரிஃபை பண்ணிக்கலாம், தப்பே இல்லை. இது வந்து ஆச்சாரியர்கள் சொல்றாங்க, எவ்ரி திங் இன் அவர் காஸ்ட் ரிலிஜன் ஹேஸ் டு ஹேவ் கிளாரிபிகேஷன். வை அப்படின்னு கேட்கறதுல தப்பே இல்லை. ஆனா கேட்டுட்டு விடக்கூடாது. யூ ஷுட் லிசன் டு த ஆன்சர். எனக்கு ஒருத்தங்க தெரியும், வைன்னு கேட்பாங்க, கேள்வி உண்டிதான் கேட்பாங்க, பதிலே தெரிஞ்சுக்க மாட்டாங்க. வாட் இஸ் த பாயிண்ட் இன் ஆஸ்கிங் வை என்ற கொஸ்டின்? ஏன்னா தெரிஞ்சுக்கணும் அவங்க வீட்டுல ஏதோ கேட்கணும்னு கேட்கறது இம்பார்ட்டன்ட் இல்ல, தெரிஞ்சுக்கணும்னு பாவம் இருந்தா யூ ஷுட் நோ, கேட்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது, ரைட்? அதனால வந்து ஞான யோகா இஸ் வெரி வெரி டிஃபிகல்ட்ன்றதை இங்க இருந்து தெரிஞ்சுக்கலாம். பக்தி யோகான்றது ஈஸி, சிம்பிளா போனஃபைட் மாஸ்டரோட நம்ம அவர் சொல்றத கேட்கலாம். அகைன் ஐம் கமிங் பேக், கேட்காம பிளைண்ட் ஃபேத் ஆனா நெவர் ஃபாலோ பிளைண்ட் ஃபேத். நம்ம பிரச்சனையா அதான். நம்ம அம்மா அப்பாங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, அவங்க வந்து பிளைண்டா பெரியவங்க சொல்றது கரெக்டா சொன்னாங்க, இல்ல பிளைண்டா ஃபாலோ பண்ணாங்க, தப்பு இல்லை. ஆனா நம்ம எல்லாம் வையின்னு கேட்கிறோமே, ஆன்சர் பண்ண முடியும், அவங்களுக்கு ஆன்சர் பண்ண முடியாததால நம்மளோட ஃபெய்த் குறைஞ்சிச்சு. நம்ம பசங்க வையின்னு கேட்கறச்சே ஐ டோன்ட் நோ யா அப்படின்னு. கமிங் பேக் டு த எலிஃபென்ட் மோக்ஷா என்னன்னா, நம்ம எலிஃபென்ட் வந்து எங்க அம்மா சொன்னாங்க, அதனால நீ கேட்கணும்னு எங்க அம்மா சொல்ல போய், நீ கேட்டா கேளுமா, இல்லைன்னா கேட்காம போமான்னு எங்க அம்மா ரொம்ப லிபரலா இருந்துட்டாங்க. நான் வந்து கேட்காம போய், நம்ம எல்லாம் என்ன, நமக்கு தெரியல எதுக்குன்னு. எலிஃபென்ட்டுக்கு வந்து அவர் ஓடி வந்தாராம் வைகுண்டத்துல இருந்து. எப்படி ஓடி வந்தாருன்னா, அவர் வந்து அவர் வந்து வர்ற அவசரத்துல வந்து கால் பிடிச்சிட்டு இருந்தாங்களாம் லக்ஷ்மி தேவி. டக்குன்னு கண்ணு திறக்கிறதுக்குள்ள ஓடிட்டாராம். அவர் ட்ரெஸ் கொண்டு வாங்க, எப்பவுமே மேக்கப் எல்லாம் போட்டுதான் பாப்பாராம் கிருஷ்ணர். ஐ எம் பியூட்டிஃபுல், நவ் ஐ வில் கோன்னு. இப்போ வராராம், விஸ்வக்சேனா கேன் ஹெல்ப் யூ, நாட் ரிக்வயர்ட், இது வார் இல்ல. விஸ்வசேனா வந்து அவரோட சீஃப் கமாண்டர் இன் சீஃப், ரைட்? வெளில வராராம். அப்போ கருடா ஷேலை கம், எஸ் கம் வேறனா அப்புறமா ஷேர் பண்றோமா, ஜிபிஎஸ் லொகேஷன் கம் நவ் அப்படின்னு இழுத்துட்டு போறாராம். நம்ம கால் டாக்ஸில கூட ஜிபிஎஸ் லொகேஷன் ஷேர் பண்ணாதான் உள்ள நம்பர் எல்லாம் கொடுத்தாதான். ஆனா கருடா வந்து டைம் இல்லைன்னு பிடிச்சி வர்றாராம். அவர் பிடிச்ச ஸ்பீட்ல கருடாக்கே புரியல, இவ்வளவு ஃபாஸ்டா பிடிச்சிருக்காருன்னு. கருடா சொல்றாரு, அவர் பிடிச்சதுல என் கையே ரணம் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அப்படியெல்லாம் பிடிக்க மாட்டாரு, பட் கருடரோட எக்ஸ்பிரஷன் போயிட்டு கோ அப்படின்ற ஃபாஸ்டா போ. Garuda is telling, நான் மைண்டை விட ஃபாஸ்ட் நான் ஒண்டிதான். There is no vehicle in the entire universe which can fly as fast as me. ஆனா கிருஷ்ணர் is still not satisfied அப்படின்னு வந்து உட்கார்ந்தா, சே தும்மா தூண்டு, எலிஃபென்ட்டுக்கு இவ்வளோ பண்ணியிருக்காரே அப்படின்னு எல்லாரும் லுக்கிங் டவுன். வை கிருஷ்ணா, நம்ம ஒண்டி இல்ல, நான் மத்த ரிலிஜன் இப்போ ஒரு யானைக்கு வந்து இப்படி துண்ட காணும் துணிய காணும் ஓடி வந்தாரா, இட்ஸ் நாட் ஒர்த் இட். அப்பா உனக்கு இட் இஸ் நாட் ஒர்த் இட், ஃபார் ஹிம் ஹி ஃபீல்ஸ் யானை இஸ் ஆல்சோ ஈக்குவலி இம்பார்ட்டன்ட் பா. எப்படி மாதாஜி, நான் தான் கிரேட், ஆஃப்டர் ஆல் ஒரு யானை. இந்த கேள்வியும் நம்ம மனனம் பண்ணலாம், தப்பே இல்லை. அதை வந்து கிருஷ்ணர் கிட்ட போய் நீங்க கேட்கணும், வை ஃபார் யானை யூ ஹவ் கம் ரன்னிங், இஸ் யானை வர்த் இட்?
கிருஷ்ணர் சொல்வாரு நாட் ஓன்லி யானை, பூனை இஸ் ஆல்சோ வர்த்திட்டு. அப்போ யூ ஆர் ஆல்சோ வர்த்திட். நான் எங்க சொன்னேன் இல்லன்னு? ஐ எம் ட்ரீட்டிங் எவ்ரிபடி ஈக்குவல். ஆனா கேவலமா பண்றாரு பாரு. கிருஷ்ணா இஸ் ட்ரீட்டிங் எவ்ரிபடி ஈக்குவலி. இஸ் டெல்லிங் பூனை அண்ட் யானை அண்ட் மீ இஸ் சேம். எனக்கு ஈகோ ப்ராப்ளம் தானே. சி எண்ட் ஆஃப் த டே நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம்னா, நம்மள கிருஷ்ணர் காப்பாத்துறாரா இல்லையா ப்ராப்ளம் இல்ல, அவர் யானையை காப்பாத்திட்டாரே. we have a conflict of problem. ஏன்னா we feel that we are superior. அங்கதான் பிரச்சனையே வந்து நம்ம இந்த மாதிரி கதைகள் எல்லாம் அமுக்கிட்டு இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்லியிருந்தா குழந்தை கூட நல்லா இருந்திருக்கும், வாவ் அப்படின்னு. அதை விட்டுட்டு we will create, you see there is a fictitious character. நானும் அந்த மாதிரி தான் கிரியேட் பண்ணேன் என் பொண்ணுக்கு. அந்த மாதிரி one fellow super hero comes and hangs up called Spider-Man. He will come from the spider அப்படின்னும். ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு குழந்தை ஸ்பைடர்மேன் ரியல் சொல்லிட்டு மேல இருந்து குதிச்சுட்டான். ஏன் குதிக்காது குழந்தை? ஏன்னா நம்மளுக்கு இல்லாததை ஒண்ணு சொல்லி அது புரியறதுக்குள்ள, அது பொய்மான்னு சொல்றதுக்குள்ள அந்த குழந்தைக்குள்ள ஃபுல்லா ஏறிச்சு. ஓ நானும் ஸ்பைடர்மேனா குதிக்கிறேன்னு அந்த துணியை எடுத்துட்டு மேல இருந்து குதிக்கும். எதுலயாவது கிருஷ்ணர் மேல இருந்து குதிச்சு எல்லாம் பாக்குறாரா? அவர் கருடர்ல தான் வருவார். ஏன்னா அப்படிதான் ஒரு வெஹிக்கிள் வேணும் அப்படின்னு இஸ் ப்ரூவிங். தட் இஸ் அ பாயிண்ட் விச் வி ஹேவ் டு டீச் டு த சைல்ட். ஸ்பைடர்மேன் பார்த்து மேல இருந்து குதிக்கிற குழந்தை தப்புன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா தப்பு இல்லை. ஏன்னா யூ ஹவ் டாட் த சைல்ட் தட் மேல இருந்து குதிச்சா ஐ எம் கிரேட்னு. இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் தட் த சைல்ட் பொசஸஸ் இட்ஸ் ஓன் குவாலிட்டி. ரைட்? நம்ம எப்பவுமே கட்டி பிடிச்சுதான் தூங்குவோம். பாத்தீங்கன்னா இப்போ கூட பாத்தீங்கன்னா குழந்தைக்கு நம்ம எந்திரிச்சு போச்சே ஒரு பொம்மையை கொடுத்து கட்டி பிடிச்சுக்கோன்றோம். ஏன்னா நேச்சுரல் குவாலிட்டி அது. இது வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது ஏன் அந்த குவாலிட்டி வந்துச்சு. ஏன்னா மனசுக்குள்ள நம்ம ஆத்மா இருக்கிறச்சே, நம்ம தூங்கறச்சே பரமாத்மா கட்டி பிடிச்சுக்குமா. கட்டி பிடிச்சு தூங்குறதாலதான் தூக்கம் நல்லா வருது. மொபைல் சார்ஜ் போட்டாதான் பேச முடியும். நைட் தூங்கி நம்ம காலையில எழுந்திருக்கச்சே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். 10 minutes தூங்கினாலும் நல்லா தூங்கினா ஃப்ரெஷ்ஷா இருக்கும்ன்றாங்க. வி ஜஸ்ட் ஹேவ் அ சியஸ்டா அப்படின்றாங்க. ஏன் அந்த ஃப்ரெஷ்ஷா? இட்ஸ் லைக் ஃபுல்லி சார்ஜ். எப்படி அந்த சார்ஜ் நடக்குதுன்னா நம்ம பரமாத்மா இஸ் ஹக்கிங் அஸ் அண்ட் ஸ்லீப்பிங். பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ. அதுதான் கிருஷ்ணரோட கிரேட்னஸ். சமாஹம் சர்வபூதேஷு. விஷ்ணுவா 400 ஃபார்மா இருக்கிற பரமாத்மா அவ்வளவு பண்றாரு. அப்போ பரமாத்மா கிரேட்டானா? ஆமா பரமாத்மா இஸ் கிரேட், இல்லைன்னு சொல்ல. ஆனா கிருஷ்ணர் இஸ் ஸ்டில் கிரேட். எப்படின்னா 200 ஃபார்ம் அவர் வந்துடுறாரு மனசுக்குள்ள. பரமாத்மா 400 ஃபார்ம்ல இருக்கிறவர் கட்டி பிடிச்சி தூங்குவாரு. கிருஷ்ணர் திங்க் பண்றாரு நம்ம தூங்கறச்சு எப்படியெல்லாம் இந்த குழந்தைய காப்பாத்தலாம் அப்படின்னு பக்கத்துல உட்காந்து பாக்குறாரா. பரமாத்மா கட்டி பிடிச்சி அவர் தூங்குறாரு. ஆனா கிருஷ்ணர் பக்கத்துல உட்காந்து ஐயோ இந்த குழந்தை நாளைக்கு எழுந்திரிச்சு என்ன பண்ணுமோ அவர் டென்ஷன்ல இருக்காரு. எந்திரிச்சு வண்டி போகுதா, வண்டி கேர்ஃபுல்லா ஓட்டணும், வண்டி வந்து சாப்பிடணுமே, இந்த குழந்தைக்கு சாப்பிட வேற தெரியலையே, சாப்பாடு விட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறத விட அவர் நினைக்கிறாரா. அதுதான் டிஃபரன்ஸ் பிட்வீன் 400 ஃபார்ம் அண்ட் 200 ஃபார்ம். அதுக்குதான் நான் இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். சஃபரிங் வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஆனா அந்த சஃபரிங்ல நம்மளுக்கு ஆங்ஸைட்டி இருக்குல்ல, நாளைக்கு என்ன ஆகும்ன்ற பயத்துல இருந்து வெளில வரணும்னா கிருஷ்ணரை நினைச்சா கிருஷ்ணர் இஸ் டேக்கிங் த ரெஸ்பான்சிபிலிட்டி. வை டிவோட்டி இஸ் பீஸ்ஃபுல்? அவருக்கு ப்ராப்ளமே இல்லையானா? நோ, ஹி ஆல்சோ ஹேஸ் ப்ராப்ளம். பட் தட் ப்ராப்ளம் இஸ் ஹேண்டில் பை கிருஷ்ணா. ஒரு சின்ன குழந்தை மாதிரி நீங்க எல்லாம் சொன்னீங்க இல்லையா, பூனை இஸ் நாட் அட் ஆல் ஸ்கேர்ட். குழந்தை எதுக்குன்னா அந்த அதுவே எலி வாயில மாட்டிச்சுன்னா என்ன ஆகும்? பிபி ஏறிடும். ஆனா பூனைக்குட்டிக்கு பயமே இல்லை. வை? ஏன்னா மதர் மேல கான்பிடன்ஸ். குழந்தைக்கும் அதேதான், அம்மா பிடிச்சிருக்காங்கன்னு கான்பிடன்ஸ். அதே மாதிரி கிருஷ்ணர் மேல டிபெண்ட். என்னன்னா கிருஷ்ணர் 200 ஃபார்ம் இஸ் டேக்கன் அ பர்சனல் பாயிண்ட். அதுதான் டிஃபரன்ஸே தவிர கிருஷ்ணர் இருந்தா எனக்கு பயமே இல்லைன்னு பிளைண்ட் ஃபேத் இல்ல. இட்ஸ் அ ஃபேத் பிகாஸ் காட் இஸ் டேக்கிங் கேர் ஆஃப் யூ இன் த 200 ஃபார்ம் ஆஸ் கிருஷ்ணா இன் த ஹார்ட். அதர்வைஸ் இஸ் ஈக்குவல் டு எவ்ரி ஒன். எல்லாருக்கும் சன் குடிக்கிறாரு. ஏத்திஸ்ட்க்கும் சன் குடி சொன்னாரா? உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லை, நான் சூரியனை உதிக்க மாட்டேன் இல்லையே. எல்லாமே equal to नमेद विश्व से माप लिया है ए बजंती मां बकना भक्ता वंदा स्पेशल காட்டி தான் ஆகும். பட் ஐ எம் ட்ரீட்டிங் எவ்ரிபடி ஈக்குவல். பட் பக்தா வந்தா என்ன சொல்றாரு? நீ எல்லாமே ஈக்குவல். நீ கோவத்துல பார்த்தா ரெசிப்ரோகேட் பண்ண. கம்சர் பயத்துல பார்த்தாரு, பயந்து பயந்து அள்ளு ஏறிச்சு, அப்போ ரெசிப்ரோகேட் பண்ணாரு. அதனால வந்து டிவோட்டீஸ் டோன்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தி சேம் சஃபரிங்ன்றது உண்மை. அதுக்கு ரிமூவ்ட் பை காட்னா அவங்க மைண்ட் காட் கேர் ஆஃப் them, their bhava changes. சோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சர்குணா ஆர் நிகுணா பிரம்மன் 2 கிளாசிபிகேஷனே இல்ல. பிரம்மன் இஸ் ஒன்லி ஒன். அது யூ கேனாட் டிவைட் as சகுணா நிர்குணா. இட்ஸ் ஒன்லி ஒன் பிரம்மன். எங்குமே 2 கிளாசிபிகேஷன் ஆஃப் பிரம்மன்ன்றது இல்ல. there is no bifurcation anywhere in Upanishad. வியாசர் எழுதினதும் சரி, யார் எழுதினதும், அதான் நான் எழுதினான்னால
ப்ராப்பரா பார்த்த வேதங்கள் எங்கேயுமே வந்து டிவைட் ஆகல. பிரம்மன் இஸ் ஜஸ்ட் ஒன். எங்கேயாவது நீங்க டிவைட் பண்ணி பாருங்க, இல்ல. ரைட், அதை தெரிஞ்சுக்கணும். அதனால சகுணா பிரம்மன் இஸ் ஆம்னி பிரசன்ட். ரைட், நிர்குணா பிரம்மன் வந்து எவ்ரிவேர், அதெல்லாம் இல்ல, எவ்ரிவேர் இட் இஸ் ஒரே ஒரு பிரம்மன் தான். ரைட், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இதை வந்து கன்க்ளூட் பண்றது, ஏதாவது 3 and 4 என்னன்னா, சங்கராச்சாரியாவானவர் இம்பர்சனலிஸ்டும் என்ன சொல்றாருன்னா, நிர்குணா பிரம்மன் வந்து சுப்ரீம் ரியாலிட்டி அப்படின்னு நினைக்கிறவர் வந்து இஸ் பியாண்ட் அப்படின்றாரு. இன்ஃபேக்ட் கரெக்டா சொல்லணும்னா இதெல்லாம் கூட விடுங்க, சங்கராச்சாரியா நம்மளோட கீதா பகவத்கீதால வந்து அவர் பாடின கீதா மகாத்மியம் சங்கராச்சாரியா பாடினதுல வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஸ்டான்ஸா, ஓகே, அவர் என்ன சொல்றாரு, ஏகாஸ்திரம் தேவகி புத்திர கீதம் தேவகி புத்திரேவா ஏகம் மந்திரஸ் என்ன தஸ்ய நாமானியானி கர்மாபி ஏகம் தஸ்ய தேவஸ்ய சேவா. கிளியரா சொல்றாரு, ஏகே புத்திரம் தேவகி புத்திர, யாரு ஒரே ஒரு புத்திரன், யார் அது? ஏகே கீதம் தேவகி புத்திர கீதம், அதாவது ஒரே ஒரு கீதம் தான் இருக்கு. நிறைய கீதங்கள் இருக்கு, நிறைய கீதங்கள் இருக்கு, கணேச கீதம், எக்கச்சக்க கீதம் இருக்கு. ஒரே ஒரு கீதம் தான் இருக்கு, அது தேவகி புத்திரனான அவனோட கீதம். ஏகே புத்திரம், யார் அது? ஒரே ஒரு புத்திரன் தான், அவன் தான். ஒரே ஒரு தேவன் தான், யார் அது? தேவகி புத்திரன் தான். ஒரே ஒரு மந்திரம் தான் இருக்கு, எது அது? அவர் சொன்ன மந்திரம் தான். ஒரே ஒரு கர்மம் தான் இருக்கு, அது என்ன? ஆனா கிருஷ்ணர் சேவா அப்படின்னு இவரே சொல்லியிருக்காரு. சங்கராச்சாரியாரே அக்செப்டட் இன் பிரம்மசூத்ராலையும் எல்லாத்துலயுமே அக்செப்ட் பண்ணாரு. என்னன்னா கிருஷ்ணர் தான் டாப் மோஸ்ட் அப்படின்றத அவரே ஒத்துக்கிட்டாரு. இதுல வந்து ரொம்ப கிளியரா அவர் ஸ்லோகத்திலயும் இருக்கு, இதுலயும் இருக்கு. அதனால வந்து ஏன்னா அவர் ஏன் எக்ஸாம்பிள் எடுத்துனா, அவர் வந்து இஸ் அன் அத்வைதா, ரைட், நாட் டு ஒன்லி ஒன்ன்றது. அதாவது ஸ்பிரிட், there is only one spirit, there is no difference between ஜீவா and பரமாத்மான்ற அந்த பரம்பரையில வந்தவர் அதை பிலீவ் பண்றவரும் என்னன்னா, பியாண்ட் சகுணா பியாண்ட் நிர்குணா இஸ் தட் பர்சன் ஹூ இஸ் திஸ் அப்படின்றாரு. ஸோ அவரு ஒண்ணுதான் இருக்குன்றாரு. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறது ஹவு கேன் வி பர்ஃபார்ம் திஸ் டிவோஷன். இது ஏன் நான் இவ்வளோ எம்பசைஸ் பண்றேன்னா, ஐ ஹோப் யூ ஆர் கிளியர். அப்பதான் நம்ம வந்து எப்படி பக்தி பண்ணணும்ன்றது, இதுதான் நம்மளோட ஃபவுண்டேஷன். எப்படி பக்தி பண்ணலாம், எப்படி எல்லாம் பண்ணலாம், எப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுன்றத பார்த்தோம், எப்படி எல்லாம் பண்ணலாம்ன்றத பார்த்தோம்னா நம்ம we can proceed. கிளியரா? ஹரே கிருஷ்ணா, இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா, இவ்வளவு சைலண்டா இருந்தோடனே நான் பயந்தே போயிட்டேன். இருக்கீங்களா? நான் கீழே போயிட்டேனா? இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ இதோட நான் நிறுத்திக்கிறேன். நீங்க எல்லாருக்கும் இன்னைக்கு போய் குரு மகாராஜோட என்ஜாய் பண்ணுங்க. வாஞ்சா கல்பதர்ஷ கிருபா சிந்துபிய பத்திதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபாத் விஜய் நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம் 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 ஹரே. சோ ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இந்த சந்தேகமும் இல்ல, நான் கிளாஸ் முடிச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாமன அவதாரத்துல வந்து சுதர்ஷன சக்கரம் எதுன்னு சொல்றேன்னு ஓ, சொன்னீங்க. யார் அது? யார் இந்த கேள்வி? நான் ஆல்ரெடி ஆன்சர் பண்ணிட்டேன். பட் எனக்கு ரொம்ப சந்தோஷம் கேள்வி கேட்டவங்க யாரு, ஏன்னா அட்லீஸ்ட் ட்ரை பண்ணிருக்கீங்க. வசந்தி மாதாஜி. ஓகே, சோ அந்த சிம்பிள். அவர் எதுல சுக்கராச்சாரியா கண்ணை குத்தினாரு? அது குச்சில. அது குச்சியா? ஓகே, அந்த குச்சி மேலதான் இருந்துச்சு சுதர்ஷன் சக்கரம், அவர் எடுத்துட்டு வந்த குச்சி. ஓ சரிங்க. ரைட்டு. சோ இன்னொரு கேள்வி, வாமனரா வந்தாரே, அவர் லக்ஷ்மி கூட வந்தாங்களா இல்லையா? அது இந்த கேள்வி நெக்ஸ்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. இன்னொரு கேள்வியும் நான் கேட்டேன் இந்த கிளாஸ்ல, ஞாபகம் இருக்கா? அது என்ன கேள்வின்னு ஏன்னா நான் மறந்துட்டேன். வந்தாங்க மாதாஜி. லக்ஷ்மி கூட வந்தாங்க மாதாஜி. அவர் வந்து அவர் தன்னோட மார்பிள இருப்பாங்க, லக்ஷ்மி அதை மூடிட்டு இருப்பாரு. எக்ஸலண்ட். அது மார்பிள் இருக்கிற லட்சுமியை மூடிடுவாங்க அவர் டீர் ஸ்கின், அதனால தான் பர்மனண்டா இப்படி இருக்கும். இன்ஃபேக்ட் பாலி மகாராஜ் பாக்கச்சே அவங்க லட்சுமியமா எட்டி பாப்பாங்களாம். இவருக்கு ஒரே திக்கு, ஏன்னா அவர் எக்ஸ்போஸ் ஆயிடுவாரு பிரம்மச்சாரியம்ன்றதால இல்ல. லக்ஷ்மி பாலியா பார்த்தாலும் பாலி லக்ஷ்மியை பார்த்தாலும் என்ன ஆகும்? அது நடக்காது. எக்ஸலண்ட், நடக்காது. அவங்க உருவத்துக்கு போறாரு, எங்க நடக்கும்? காலி ஆயிடுமே, அதுதான் பயம் அவருக்கு. இப்போ இந்த கிளாஸ்ல நான் 2 கேள்வி கேட்டேன், எனக்கு அந்த கேள்வி மறந்துச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் அடுத்த கிளாஸ் என்ன கேள்வி? பிரம்மாவும் சிவனும் கிருஷ்ணருக்கு என்ன கொண்டு கிஃப்டா கொண்டாங்க? எக்ஸலண்ட் விக்டோரியா மாதாஜி, எக்ஸலண்ட். சோ என்ன கிஃப்ட் கொடுத்தாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அடுத்த கிளாஸ்ல சொல்றேன். கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. மாதாஜி அது குச்சியா மாதாஜி? வேற என்ன மாதாஜி? குச்சிதான், அது பேர் என்ன சொல்வீங்க? தர்பை. தர்பை.
தர்பை. அதுதான். சோ தர்பையில தான் அவர் உட்கார்ந்து கூட்டிட்டு வந்தார். சரிங்களா? மாதாஜி So, உங்க அடுத்த கிளாஸ் class- பிளேலிஸ்ட் இருக்கா மாதாஜி? இருக்கு மாதாஜி. எங்க இருக்குது? டிஸ்கிரிப்ஷன்ல அதுல இல்லையே. டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கே. டிஸ்கிரிப்ஷன்ல ஸ்பெசிபிக்கா போட்டதே மோகன்தாஸ் பிரபு தான் டிஸ்கிரிப்ஷன்ல. ஆனா எனக்கு கிடைக்கலையே. இந்த குரூப்ல நீங்க இல்ல. யூ ஆர் நாட் இன் தி இந்த குரூப் இல்ல. இந்த குரூப்ல இருக்கிற மாதாஜி. இந்த குரூப்ல இருக்கீங்களா? ம். இருங்க. பிளேலிஸ்ட் எனக்கு கூட வரல மாதாஜி. நாங்களும் ட்ரை பண்ண மாதாஜி. அட்டெண்டன்ஸ் 2 வாரமாவே வரல மாதாஜி. ஆமா மாதாஜி, ரெண்டும் சேர்த்து நான் எடுத்துடுறேன். நோ ப்ராப்ளம். ஜூம்ல இருந்து எடுத்துக்கிறோம். இப்போ வந்து என்ன பண்றேன்னா, நான் உங்களுக்கு இன்னைக்கு கிளாஸ் ஒண்டி நான் உங்களுக்கு அனுப்புறேன். பிளேலிஸ்ட் கண்டிப்பா இருக்கணும். பட் எங்க இல்லைன்னா நான் வந்து செக் பண்ணிடுறேன் மாதாஜி. செக் பண்ணிட்டு அப்டேட் பண்ணிடுறேன். ஓகேம்மா. லாஸ்ட் வீக் கூட இது வந்து யூடியூப்ல இருந்தது மாதாஜி, நான் அதை கேட்டேன். யூடியூப் இப்போ நான் தேங்க்ஸ் மாதாஜி. அதான் யூடியூப் லாஸ்ட் லிங்கே வீக் அனுப்பிச்சிருக்கேன் உங்களுக்கு. இப்போ வந்து பாத்தீங்களா, யூடியூப் லிங்க் இங்க அனுப்பிச்சிருக்கேன். யாராவது வேணும்னா காப்பி பண்ணிக்கோங்க. மல்லிகா மாதாஜி, இந்த யூடியூப் லிங்க்ல வருது மாதாஜி. பிளேலிஸ்ட் தான் மாதாஜி வர மாட்டேங்குது. பிளேலிஸ்ட் தான் வரலையா? ஓகே, நான் பிளேலிஸ்ட் செக் பண்ணிட்டு நான் வந்துடுறேன். சரிங்களா? ரைட். தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என் பண்ணிடுறேன். எல்லாரும் ஹரே போய் குரு மகாராஜா சேவிச்சிடுங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும். தேங்க்யூ. கீதா மாதாஜி, ஏதாவது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்தா எனக்கு கொஞ்சம் ஷேர்